கோபிஸ் மஞ்சரி என்றவங்க. அந்த குழந்தை கேக்குதுக்கு மாதாஜி வந்து கிருஷ்ணரை வந்து போய் ஏன் அவரு மாடு மேய்க்கிறவர் தானே, அவர்கிட்ட போய் ஏன் வந்து கோபி எல்லாம் இது பண்ணாங்க, மாடு மேய்க்கிற சிறுவன்கிட்ட. நம்மளுக்கு தெரியணும்ல. சோ எல்லாருமே வந்து தெரியாம பண்றது இல்ல. அவங்க எல்லாம் பலராம் என்றவர் யாரு, ஆதி குரு, அவரோட வருஷம் தான் எல்லாருமே. சோ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இத பத்தின டிஸ்கஷன் மறுபடியும் நான் நாளைக்கு வைக்கிறேன். இப்போ தானிஷி மேம் வந்துட்டாங்க. வில் ஹேண்ட் ஓவர் த கிளாஸ். அவங்க சீக்கிரம் வந்து இல்ல மேம், நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம், டேக் ஓவர் மேம். சோ அதனால even I will also hear because I am not reading Chaitanya Charitamritham na. சோ சைதன்ய சரிதாமிரதம்ல இல்ல மேம். சோ அனகமஞ்சரி வந்து பர்டிகுலர்லி வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பலராம், ரைட்? சோ பலராம்ல இருந்து போயிட்டே இருங்களேன். அப்ப அவர் ஆதி குரு. ஆதி குருவா இருந்தா என்ன சொல்லுவாரு? he will teach the world. அந்த கான்செப்ட்ல he is teaching the world. புரிஞ்சதா பத்மா மாதாஜி? புரிஞ்சது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் செஷன். ஹரே கிருஷ்ணா. வில் ரிப்பீட் திஸ் on Saturday மாதாஜி. மாதாஜி எனக்கு குழப்பம் மாதாஜி, அதனால தான் நான் விட்டுட்டேன். நோ ப்ராப்ளம் மாதாஜி, நோ ப்ராப்ளம். எல்லாருமே ஒரு சான்ஸ் இல்ல. பத்மா மாதாஜிக்கு நீங்க சான்ஸ் உங்க மூலமா வந்துச்சு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா பத்மா மாதாஜி எப்பவுமே இனிஷியேட் பண்ண மாட்டாங்க இந்த மாதிரி லெக்சர். யாருக்காவது கொடுங்க மாதாஜி, அவங்க பண்ணட்டும் மாதாஜி, இதுதான் அவங்க ஸ்டைலா இருக்கும். சோ அதனால அவங்களே கிருஷ்ணர் வந்து தூண்டி பண்ண வச்சுட்டாருங்க பாருங்க. அதுதான் பவர் ஆஃப் பலராம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த அனந்த மஞ்சரி வந்து டான்ஸ் கூட ஆடுவாங்கல்ல மாதாஜி? அனங்க மஞ்சரி, அனந்த மஞ்சரி இல்ல, அனங்க ANANGA. அனங்க மஞ்சரி அவங்க டான்ஸ் கூட ஆடுவாங்கல்ல மாதாஜி அந்த கிருஷ்ணரோட? அனங்க மஞ்சரி எல்லாருமே வந்து இன்வால்வ் வித் கிருஷ்ணா டைரக்ட்லி. மஞ்சரி இப்ப ரூப கோஸ்வாமி ரூப மஞ்சரி என்றோம் இல்லையா? அனங்க மஞ்சரி இஸ் ஆல்சோ வெரி வெரி ஃபேமஸ், ரைட்? ஏன்னா ராதாராணியோட சிஸ்டர் சொல்றேன் இல்லையா? சோ ஷி வில் பி இன்வால்வ்ட் இன் ஆல் தி ஆக்டிவிட்டீஸ் டைரக்ட்லி வித் கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மேம். ஐ வில் மேக் a move மேம். ஹரே கிருஷ்ணா மேம். இது நான் ஸ்பெசிஃபிக்கா எதுக்கு எடுத்தேன்னா, நம்ம ட்ரிச்சி போறோம் இல்ல மேம், அங்க வந்து we will go to this place. அதனால நம்மளுக்கு தெரிஞ்சா பெட்டர் அப்படின்றதுக்கோசம் தான் எடுத்தேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே மேம், தேங்க் யூ. ரைட், ஐ வில் லீவ் மேம். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜென்ரலி அனங்க மஞ்சரி, நான் இதை ஃபர்ஸ்ட் டைம் தான் படிக்கிறேன். எனக்கு மஞ்சரிஸ்னா கோபியர்களுக்கு வந்து உதவி புரிபவர்கள், தொண்டு, பகவான் தொண்டுக்கு உதவி புரிபவர்கள், அவ்வளவுதான். இது மட்டும் தான் டெஃபினேஷன் ஆக்சுவலி. ஆனா அதுல பல்வேறு வகைகள்னா நீங்க எத்தனை வகையை படிச்சிருக்கீங்க? ஹரே கிருஷ்ணா. இன்னும் நான் நீங்க படிக்கிற அளவு கூட சைத்தன்ய சரிதாமிரதம் நான் ஒன்றும் படிக்கிறதுக்கு பகவான் அனுகிரகம் கிடைக்கணும் எனக்கு. ஓகே. அனங்க மஞ்சரி அப்படின்னா, அதாவது இப்போ மாதாஜி சொன்னாங்க இல்லையா, அதை வச்சு நான் சொல்றேன். நான் அந்த மஞ்சரி வந்து சீரீஸ் ஆஃப் பலராம்ல இருந்து தான் அப்படிங்கிற அந்த இதுதான் அவங்க சொன்ன இது. ஸோ மஞ்சரிகள் என்றாலே ஆல்வேஸ், இப்போ ரூப கோஸ்வாமி கூட வந்து ரூப மஞ்சரி இல்லையா? சனாதன கோஸ்வாமி வந்து ஐ திங்க் ஏதோ மஞ்சரி ஆச்சு, அவர் கூட ஒரு மஞ்சரி தான். ஈவன் நம்ம ஜெயபதக சுவாமி கூட ஒரு மஞ்சரி தான். இதை யார் ஐடென்டிஃபை பண்ணதுன்னா நம்ம ஸ்ரீல பிரபுபாதர். நீங்க எந்த குரு மகாராஜுக்குமே வந்து இவ்வளோ டிசைபிள்ஸ் எடுத்துக்கோங்கன்ற ஒரு இது கட்டளை வந்து கொடுக்கல. ஒன்லி டு ஜெயபதக சுவாமி மகாராஜுக்கு மட்டும் தான் கொடுத்துருப்பாரு. ஸோ யூ கேன் ஹேவ் எவ்வளோ டிசைபிள்ஸ்க்கு வேணாலும் அவர் வந்து கொடுக்கலாம், தீட்சை கொடுக்கலாம் அப்படிங்கிற இதை வந்து கொடுத்துருக்காரு காங்கிரிகேஷன். ஏன்னா அவர் ஒன் ஆஃப் த மஞ்சரி அப்படிங்கிறத வந்து ஐடென்டிஃபை பண்ணவர். அதனால மஞ்சரிஸை இவ்வளோ கருணை புரிஞ்சோன்னா அப்போ கோபியர்கள் எவ்வளோ கருணை புரியும் இருக்கிறதுலே வந்து கோபியர்களை வந்து கோபியர்களுக்கு நாம வந்து பக்தி பண்ணும் பொழுது அவங்களுடைய அனுகிரகம் கிடைச்சாலே அதுல சீஃப் கோபி யாரு? ராதை. ஸோ ராதையினுடைய கருணை வந்து ரொம்ப முக்கியம். நம்ம இலக்கியங்கள்ல எல்லாமே வந்து ராதையினுடைய இதை பத்தி நம்ம எங்கேயுமே படிக்கல. எஸ்பெஷலி நம்ம தெற்கு பக்கத்துல வந்து அதற்கான இன்ஃபர்மேஷன் வந்து மிக மிக குறைவு இல்லையா? ராதையை வந்து எப்பவுமே வந்து கிருஷ்ணருடைய காதலியா தான் பார்த்துருப்பாங்களே தவிர அப்படிதான் திருமணமே பண்ணிக்கல அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஸோ தட் இஸ் நாட். ஏன்னா நம்ம எப்பவுமே பௌதிக பிளாட்ஃபார்ம்ல இருந்து காதல் அடுத்து வந்து திருமணம் ஆகவில்லை அப்படின்னா நம்ம வந்து ஒரு கொச்சையான ஒரு உணர்வு கொண்டுதான் நம்ம வந்து நம்முடைய பாவமே யோசிக்க ஆரம்பிக்கும். ஆனா ராதையினுடைய
இதை வந்து நம்ம யோசிக்கிற அளவுக்கு நமக்கு நாலேஜ் கிடையாது. ஓகே, ஃபர்ஸ்ட் ராதை பகவானுடைய அந்தரங்க சக்தியிலே இருக்கக்கூடிய ஆனந்தமய சக்தி அவள், இல்லையா? ஸோ பேர் ஆனந்தத்தை வழங்கக்கூடியவள் பகவானுக்கு. ஸோ அதனால ராதை வேறு பகவான் வேறு கிடையாது. ஸோ சீஃப் கோபியே அவங்க தான். அவங்களுடைய ஒன்ஸ் வி கெட் நமக்கு கிருஷ்ணருடைய கருணை வேணும்னா ஒரு பக்கம் ஆதி குருவா இருக்கக்கூடிய பலராமரை நம்ம வந்து சேவிக்கணும், இன்னொரு புறம் வந்து ராதையை நம்ம சேவிக்கணும். இவங்க 2 பேருடைய அனுகிரகம் இருந்தாலும், ரெக்கமெண்டேஷன் இருந்தாலும் கிருஷ்ணருடைய அனுகிரகம் சுலபமா கிடைச்சிடும். ஓகே, நம்ம டைரக்டா போய் கிருஷ்ணரை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்பவுமே ஒரு வீட்டுல என்ன நடக்கிறது, அப்பா கிட்ட ஏதாவது வாங்கணும்னா அம்மா மூலியமா போய் கேட்கறோமா இல்லையா? அதே அப்பா கிட்ட போனா ஒண்ணு கிடைக்கும், கிடைக்காது. தட் இஸ் a சாய்ஸ். எஸ் நோ அப்படிங்கிறது கிளியர் கட்டா. ஏன்னா அப்பாவுடைய ஸ்ட்ரிக்ட்னஸ் இதெல்லாம் வந்து நம்ம பார்த்து பயம் இருக்கும். ஆனா அது அம்மா மொழி போனா நம்ம எப்படியுமே வந்து அம்மாவை கன்வின்ஸ் பண்ணாலே போறோம், அப்பா வந்து சுலபமா கன்வின்ஸ் ஆயிடுவார். நிறைய வீட்டுல நடக்கிறது இல்லையா? ஸோ அதனால அம்மாவுடைய ரெக்கமெண்டேஷன் வந்து அப்பா கண்டிப்பா ஏத்துப்பார். தட் இஸ் த ரிலேஷன்ஷிப், இல்லையா? அந்த இடத்துல வந்து அன்பு பரிமாற்றங்கள். சரி, நாம பௌதிக தளத்துல இருக்கும்பொழுது பௌதிக செயல்களை வந்து ஒரு புறம் ஒதுக்கி வச்சிடலாம். எப்பவுமே பௌதிக செயல்களுக்கு வந்து வேல்யூ வந்து கடைசி வரைக்கும் இருக்காது. இட் வில் நாட் பி தேர், இல்லையா? ஸோ அதனால நம்ம குழந்தையா பிறக்கிறோம், வளர்றோம், அதுக்கப்புறம் வந்து யவன பருவத்துக்கு கடந்து செல்லும் பொழுது அங்கே வந்து ஒருத்தருடைய அனுபவங்கள் தான் வந்து ஒரு கணவன் மனைவி வந்து கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகும், இல்லையா? ஸோ அந்த லாயல்ட்டி, இல்லையா? அடுத்து வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இருக்கக்கூடிய அந்த தன்மை, இதெல்லாம் வந்து உடல் தளத்திலிருந்து கண்டிப்பா வரவே வரும். உடல் தளம் இருந்தா அது கண்டிப்பா அங்கேயே அது முற்றுப்புள்ளி ஆயிடும். வெறுமனே அதாவது மனசு இருக்கணும், இல்லையா? அந்த இரு மனதிற்குமே வந்து திருமணம் என்பதே இருமனம் ஒன்று சேர்வதற்காகத்தான் திருமணம், இல்லையா? எங்கேயுமே வந்து அதாவது உடல் தளத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த திருமணம் வந்து சொல்லப்படவில்லை, இல்லையா? பேசிக்கலி மனம் ஒத்து போனாதான் அதுக்கப்புறம் வேற எல்லாமே ஒத்து போகும். மனசே ஒத்து போலன்னா நம்ம என்னதான் அதாவது ரிச்னஸா இருந்தாலும் சரி, என்னதான் அழகா இருந்தாலும் சரி, இல்லையா? அதெல்லாமே எதுவுமே வந்து உதவாது. ஸோ அதனால நம்ம இந்த பௌதிக தளத்திலேயே உடல் தளத்தை தாண்டிய அந்த மனதளத்துல இருந்து யோசிக்கிறோம், இல்லையா? சிம்பிளான விஷயத்துக்கே பிராக்டிக்கலா யோசிங்க, இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது வந்து ராதையினுடைய பாவத்தை பற்றி சொல்வதற்கு நமக்கு நாலேஜ் கிடையாது. ஸோ வி டோன்ட் ஹேவ் த நாலேஜ் டு ஸ்பீக் அபவுட் த மதர் ராதா. கண்டிப்பா நம்மளால பேச முடியாது. ஓகே, ஸோ அப்படி அந்த மாதிரி ஒரு ஹையர் குவாலிட்டி இருக்கக்கூடிய, ஏன்னா பகவானுடைய சக்தியே அவங்க. அதனால அவங்க வேற, பகவான் வேறே கிடையாது. ஏன் பகவான் அப்படின்னா he also wants to rejoice. நம்ம ஒத்தையா உட்கார்ந்துருந்தா என்னத்தை நம்ம ஆனந்திக்க முடியும், இல்லையா? நமக்கும் குடும்பம் வேண்டும், பிள்ளைகள் வேண்டும், பேர பிள்ளைகள் வேண்டும், சொந்த பந்தங்கள் வேண்டும், மற்றும் நண்பர்கள் வேண்டும். இதெல்லாம் இருந்தாதான் நம்ம வாழ்க்கையிலே ஒரு ருச்சி பௌதிக தளத்திலேயே, இல்லையா? அது போல பகவான் இந்த குணங்கள் எல்லாம் நமக்கு எங்கிருந்து வந்தது? நிறைய குணங்கள், அதாவது ஒவ்வொரு குணமுமே பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்திலிருந்து தான் நமக்கு தோன்றி இருக்கிறது. ஓகே, ஆனா இழிவான குவாலிட்டிஸ் எல்லாமே இந்த பௌதீக தளத்தினுடைய 3 குணங்களால வந்து, அதுவுமே பகவானிடம் இருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகள் தான், இல்லையா? சோ எவ்ரிதிங் வந்து அனைத்து காரணங்களுக்கும் மூல காரணம் அவர் தான் அப்படிங்கிறது வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம், இல்லையா? அதனால ராதையை வந்து நம்ம புகழ அளவுக்கு நமக்கு குவாலிஃபிகேஷன் கிடையாது. ஸோ அதனால ராதையினுடைய கருணையை பெற்றால் 100% பகவானுடைய கருணையை நம்மளால பெற முடியும். ஸோ அதனால நம்ம எப்பவுமே த்ரூ ப்ராப்பர் சேனலாக தான் போகணும். டைரெக்டாக போனோம்னா எஸ் ஆர் நோ, ஒன்று வெட்டு துண்டு, அந்த மாதிரி வெட்டு 1 துண்டு 2ன்ற மாதிரி, அந்த மாதிரி எஸ் ஆர் நோ கிளியர் ஆகிடும். ஆனால் அதே ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு இதுக்கு போகணும்னா ஆன்மீக தளத்தில் த்ரூ பலராம், த்ரூ ராதை மூலியமா நம்ம செல்லும் பொழுது நமக்கு எல்லாமே. அப்படின்னா மஞ்சரிஸ், நம்ம பீட் பேக்ல கூட பார்த்தீங்கன்னாக்கா 8 இது வந்து அதாவது 8 பீட்ஸ்க்கு அப்புறம் ஒரு முடிப்பு இருக்கும், யாரெல்லாம் தீட்சை பெற்றிருக்கீங்களோ. ஸோ அந்த 8 கோபியர்கள் தான். ஸோ நம்ம நாம ஜபங்கள் பண்ணும் பொழுது எதையோ யோசிக்கிறோம், இல்லையா? அப்ப ஏன் மஞ்சரிகளை பத்தி யோசிக்க கூடாது? ஏன் வந்து கோபியர்களை பத்தி யோசிக்க கூடாது? கோபியர்களுக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் பற்றி யோசிக்கணும். ஒன்லி சர்விங் த லார்ட். ஓகே, எப்பொழுதுமே பகவானுக்கு அவர்கள் தொண்டு புரிந்த வண்ணம் இருக்கிறார்கள். ஆனா அது
நாம இங்க இங்க வந்து அது பறக்க ரசா பறக்கிய ரசா வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப இழிவான நிலையில இருக்கக்கூடிய ரசம். ஓகே. ஆனா அதே அங்க இருக்கக்கூடிய ரசம் வந்து ஹையர், அங்க வந்து உடல் தளத்தை தாண்டி மனதளத்தை தாண்டி ஆன்ம தளத்திலிருந்து ஆற்றக்கூடியது. சோ ஆன்ம தளமே வந்து தூய்மையானது இல்லையா? கலங்கங்கள் இன்றி இருக்கக்கூடியதே ஆன்மதளம். அதுதான் நம்ம உங்களுக்கு ஆதி ரசம் அப்படிங்கிறது டெஃபினிஷன் கூட உங்களுக்கு பக்தி வைபவ கிளாஸ்ல உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ ஆதி ரசத்தை பற்றி நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒரிஜினல் ரசம், முதன்மையான ரசம். ஸோ அந்த இது வந்து ரசம் என்றால் என்ன? உறவு முறை, ரிலேஷன்ஷிப், சம்பந்தம். ஓகே, வேற எதுவுமே கிடையாது. ரசம்னா வேற எதுவும் நம்ம அதாவது வேற எதுவும் மீனிங் எல்லாம் எடுத்துக்க கூடாது. அதனுடைய உண்மையான மீனிங் வந்து என்னன்னா ஆதி ரசம் அப்படின்னாக்கா இந்த நமக்கு கூட வந்து அதாவது அடங்காத ஒரு பிரீத்தி இல்லையா? இப்ப நம்ம குழந்தைங்க இருக்காங்க, ஒரு குழந்தை ரொம்ப நல்ல சாதனை பண்ணுது, நல்ல குணம் இருக்கு, நல்ல பக்தி இருக்குன்னா அந்த குழந்தை மீது நமக்கு என்ன இருக்கும்? அளப்பரியாத வந்து அன்பு என்பது இருக்கும் இல்லையா? அதுதான் அன்பின் அடிப்படையில அது லஸ்டி ஃபீலிங். அப்படின்னா லஸ்ட்னாலே என்னன்னா அடங்காத உணர்வு இல்லையா? அந்த மாதிரி பிரேமை எனக்கூடிய அடங்காத உணர்வு தான் வந்து ஆதிரசம் என்பது. ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் தான் இருக்காது தவிர அங்கே உடல் தளத்திற்கோ ஈவன் மனதளத்திற்கு கூட வந்து எந்த ஒரு இதுவுமே எதிர்பார்ப்புகள் கிடையாது. அந்த அந்த ரசமே தான் பரக்கிய ரசா என்று சொல்லும். பரக்கிய ரசா என்பது என்னன்னா அதாவது ஒருத்தருக்கு மேற்பட்டு இல்லையா? இப்ப பகவானிடத்துல எத்தனை பேர் ஆனா அவர் மீது பிரேமையை கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? ஸோ இங்க ஈவன் பிருந்தாவனத்துல கோபியர்கள் கூட வந்து ஐ டோன்ட் ஹேவ் குவாலிஃபிகேஷன் டு எக்ஸ்பிரஸ், ஏன்னா அந்த பாவத்திற்கு நான் தகுதி இல்லை. இருந்தாலும் ஏதாவது என்ன வார்த்தைகள் வந்து புஸ்தகத்துல போட்டிருக்கிறதோ அது அப்படியே, ஏன்னா அந்த பாவத்தை கொண்டு சொல்லணும் இல்லையா? அந்த பாவம் நமக்கு இன்னும் வெளிப்படலை. ஆனா உயர்வானது அப்படிங்கறது வந்து உணரக்கூடிய அந்த வார்த்தைகள் மட்டும் நாம கண்டிப்பா புஸ்தகத்துல பிரபுபாதர் எழுதி வச்சிருக்காரு, அதை நம்ம வாசிக்கிறோம். ஸோ கோபியர்கள் தங்களுக்கு கணவன், பிள்ளை மற்றும் வந்து இல்லைன்னா உறவு சம்பந்தம் எல்லாம் இருந்தாலும் கண்ணனுடைய வேணுகானத்தை கேட்ட பிறகு எல்லாத்தையுமே அப்படியே போட்டுட்டு அவர்கள் வந்து ராசநடனத்துக்கு சென்று விடுவார்கள் இல்லையா? ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்க பார்க்கும் பொழுது இந்த உலக தளத்துல வந்து கண்டிப்பா தவறாகத்தான் எண்ணுவார்கள். ஏன்னா இங்கே பரக்கிய ரசா வந்து 3 குணங்களுடைய அடிப்படையில வந்து எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஆனால் அதுவே இறைவனுடைய அந்த ஆன்மீக தளத்திலிருந்து நோக்கும் பொழுது தட் இஸ் எபோவ் த மூட்ஸ். அந்த இடத்துல உடல் தளம் கிடையாது, மனதளம் கிடையாது, அங்க வெறும் ஆன்மதளம். ஸோ கோபியர்கள் எல்லாம் வேறு யாரும் கிடையாது, பகவானுடைய அவருடைய சகாக்கள். ஆக்சுவலி அவர்கள் பகவான் இந்த இடத்துல அவதரிக்கும் பொழுது அவர்கள் முதல்ல வருவாங்க. அதுக்கப்புறம் பகவான் மீண்டும் செல்லணும்னா முதல்ல அவங்கள அனுப்பிட்டு மேல அதுக்கப்புறம் தான் பகவான் போவார். ஓகே, அதாவது அந்த உலகத்திற்கு அவர்கள் சேரணும் இல்லையா? அவங்க அந்த உலகத்தவர்கள். இங்கே வந்திருக்கிறது பகவானுடைய லீலைகளுக்காக. அந்த லீலை முடித்த பிறகு அவர்கள் அங்கே போயிடுவார்கள். ஸோ அப்படி அந்த உறவு முறையை நம்ம புரிஞ்சுக்கணும். அங்கே வெறுமனே மேன்மையான இயல்புகள் மட்டும்தான் இல்லையா? ஒரே ஒரு சென்டென்ஸை வந்து நாம 3 பாவங்கள், அதாவது தாமசிக் குணத்திலையும் பேசலாம், ரஜோ குணத்திலையும் பேசலாம், சத்துவ குணத்திலையும் பேசலாம், சுத்த சத்துவ நிலையிலையுமே நம்ம உணர்ந்து பேசலாம் இல்லையா? அது எடுத்துக்கிறவங்களை பொறுத்து இருக்கு. இன்னைக்கு ரொம்ப அழகான ஒரு டாபிக் வந்து மாதாஜி எடுத்தது வந்து, ஒரு மாதாஜி டவுட் கேட்டாங்க. ஒருத்தங்களை வந்து நம்ம அஃபெண்டிங் பண்றோம் அப்படின்னா அபராதம், நாம் ஒருத்தருக்கு அபராதம் செய்கின்றோம் என்றால் அதுல 3 விதமான நபர்கள் இருக்காங்க இல்லையா? ஒருத்தர் வந்து விட்னஸா இருக்கிறவங்களும் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம், அது ஆப்ஷனல். ஆனா ஒருத்தருடைய வார்த்தைகளை சகித்துக்கொள்ள ரிசீவ் பண்ணக்கூடியவங்களும் இருக்கிறாங்க, ஒருத்தர் மேல வந்து அவதூறு பேசக்கூடியவங்களும் இருக்காங்க இல்லையா? அதே மாதிரி பக்தர்கள் மீது கண்டிப்பாக அவதூறு பேசவே கூடாது. ஸோ ஐ திங்க் there is a strong ரொம்ப அந்த சாங் பத்தி யாரு, ஐ திங்க் பிரபு தான், ஐ திங்க் பிரான் சைத்தன்ய பிரபு நேத்து கிளாஸ் யார் அட்டன் பண்ணீங்களோ அவங்க கண்டிப்பா பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. ஸோ மகாத்மா தாஸ் அப்படின்றவர் வந்து ஐ வாஸ் ஷாக்ட் அப்படின்னு ஒரு இது. நோ ப்ராப்ளம் இல்லையா இன்னைக்கு ஜென்ரலா எடுக்கிறதுல
ஏன்னா இந்த டாபிக்ல நம்ம நார்மல் டேஸ் பேச முடியாது. மாதாஜி நீங்க சொன்னதுல ஒரே ஒரு டவுட் மாதாஜி. சொல்லுங்க. இப்ப நீங்க அந்த தீட்சை எடுத்தவங்களுக்கு பேர்ல கடைசியில ஒண்ணு வரும்னு சொன்னீங்கல்ல, அது என்னன்னு எனக்கு புரியல நீங்க சொன்னது. தீட்சை எடுத்தவங்களுக்கு கடைசியில இல்ல மாதாஜி, தீட்சை பீட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ம். வந்து 8 பீட்ஸ் இருக்கும். அந்த ஆ. 8 பீட்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து கோபியர்களை அஷ்டசகிகளை குறிப்பது. ஓகே. அதனால நம்ம வந்து தியானம் பண்ணும் பொழுது அவர்களை நம்ம என்னென்னவோ எண்ணறோம் இல்லையா, என் பொண்ணுக்கு இதை பண்ணணும், என் பையனுக்கு அதை பண்ணணும், எனக்கு இந்த வேலை இருக்கு, இவன்தோ வேலை நிமித்தமாக கூட நம்ம வந்து நம்முடைய மனசு வந்து இவன் நாமஜபம் சொன்னாலும் இந்த செவியில கேட்டுட்டே இருந்தாலும் மனது மட்டும் எங்கேயோ அலைபாயக்கூடிய அந்த நிலைக்கு செல்கிறது இல்லையா. ஆனா ம். அப்படிப்பட்ட மனசை வந்து நாம பகவானுடைய திருவிளையாடல்கள், பகவானுடைய செயல்கள் இதெல்லாம் எண்ணி எண்ணி நாம வந்து பக்தி பண்றதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். இங்க நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னாக்கா, அஃபென்சஸ் பத்தி, ஓகே, அதாவது அபராதங்களை பற்றி சொல்றேன் நான் இப்போ உங்களுக்கு. ஓகே, நம்ம எப்பவுமே நல்லவங்க தான். எவ்ரி ஒன் இஸ் குட் ஹியர், நோ நீட் டு டிஸ்கிரிப்ஷன். ஒருத்தர் இவர் நல்லவங்க அவங்க கெட்டவங்க நம்ம வந்து டிஃபைன் பண்ண வேண்டாம். எவ்ரி ஒன் இஸ் குட். ஆனா ஒரு சூழ்நிலை அவர்கள் எதிர்கொள்ளும் பொழுது, ஒருத்தவங்க கிட்ட இருந்து நிறைய வாங்கி கட்டிக்கும் பொழுது இல்லையா, ஸோ உண்மையிலே இந்த நபர் வாங்கி கட்டிக்கிற அவருக்கு வந்து சம்பந்தமே கூட இருக்காம இருக்கலாம், இவர் தப்பாக அர்த்தம் பண்ணிட்டு அவளுக்கு கத்தலாம், இல்ல இவர் உண்மையிலேயே தவறு கூட இழைத்திருக்கலாம், ஆனால் அதை மன்னிக்கக்கூடிய பாவம் அந்த மனிதருக்கு இருக்கணும் இல்லையா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாதப்போ வெறுமனே வாழ்க்கையில அடுத்தவங்களுடைய குறை நிறைகளை மட்டுமே நாம் அலசி ஆராய்ந்து இருக்கோம் இல்லையா. அந்த செயல் கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதற்கான ஒரு போயம் இது. ஐ வாஸ் ஷாக்டு, கன்ஃபியூஸ்டு. அதாவது இந்த நபர் வந்து கோலோகத்திற்கு செல்கிறாராம். ஓகே, கோலோக வாயில்ல வந்து பார்க்கிறார். அங்க அவர் வாயில் திறந்த உடனே அங்க பார்க்கும் பொழுது அவருக்கு ஷாக் ஆயிடுது, குழப்பம் வருகிறது, கலக்கம் வருகிறது இல்லையா. ஸோ எதனாலனாக்கா அங்க இருக்கக்கூடிய எப்பவுமே பிரகாசமா இருக்கக்கூடிய நிலையை பார்த்தோ, அங்க இருக்கக்கூடிய அழகான ரம்யமா இருக்கக்கூடிய அந்த நிலையை பார்த்தோ கிடையாது அவருக்கு. இட் வாஸ் பிகாஸ் அந்த கோலோகத்துல யாரெல்லாம் இருக்காங்கனாக்கா, ஸோ அவருக்கு தெரிந்த பக்தர்கள் எல்லாம் அங்க இருக்கிறதா அவர் பார்க்கிறார். ஓகே, அவங்க சொன்னது எல்லாமே லிட்டில் பக்தி, நான் பண்றது சிறிய பக்தி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுடைய அந்த அந்த நபர்கள் வந்து அந்த அந்த இடத்துல இருக்கிறதா சொல்லப்படுகிறது. ஸோ அவர் முன்னாடி வந்து என்னுடைய சங்கீர்த்தன லீடர் இல்லையா, ஸோ அதாவது சங்கீர்த்தனம் பாடின ஒரு தலைவர், அவர் வந்து கிருஷ்ணருடைய காசை திருடினவரும் இருக்கார் அப்படின்னா இவர் வந்து ஒரு சாட்சியா இருந்திருப்பார், அவர் எடுத்திருக்கிறத பார்த்திருப்பார். ஸோ அவர் மேல இவருக்கு என்ன அபிப்பிராயம் இருந்துச்சு, கிருஷ்ணருடைய பணத்தை அவர் எடுத்தார் அப்படிங்கிற அபிப்பிராயம் இல்லையா. ஆனா இப்ப நம்ம இந்த ஸ்டான்ஸாலே நம்ம இத்தனை காலம் படிச்சதுல இருந்து ஒரு ஒரு அனலைசிஸ் பண்ணும் பொழுது இந்த பிரபஞ்சமே பகவானுடையது தான் இல்லையா. ஒன்று நம்ம தெரிந்து எடுத்துக்கிறோம், இன்னொருத்தர் தெரியாம எடுக்கிறார் அப்படின்னு திருட்டெல்லாம் நம்ம வந்து அனுமதிக்கணுமா மாதாஜி அப்படின்னு நீங்க கொஸ்டின் கேட்பீங்க. உண்மையிலே எடுத்த நபர் வந்து தவறான நபர் தான் இல்லையா. இப்ப நம்ம பில்வமங்கல தாக்கூர் தானே அவர் முந்தைய இதுல வந்து என்ன பண்ணார், அந்த சிந்தாமணியுடைய நகைகள் எல்லாம் எடுத்துட்டே இருந்தார் இல்லையா. அவர்கிட்ட இருந்தது எல்லாமே அவருடைய குட் காசு வந்து பகவான் தொண்டுக்காக எடுத்தார், அது எல்லாமே நம்ம படிக்கிறோம். ஆனா அது வந்து திருட்டு தான் அப்படிங்கறது வந்து நாம கண்டிப்பா ஏத்துக்கணும். திருட்டை வந்து யாருமே ஆதரிக்கல. ஆனா ஒரு செயல் நடந்து முடிந்த பிறகு அதை பத்தி பேசுறது எந்த பிரயோஜனமுமே கிடையாது. இனிமே செய்யாமல் தடுக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா. ஸோ அந்த அந்த அதுலயே வந்து முக்கியமான ஒரு கதாபாத்திரம் என்னன்னாக்கா, இப்ப நடந்த விஷயத்துக்கு வந்து நாம அவங்கள வந்து மன்னிக்கக்கூடிய மனசு வரும். அவங்களுக்கு வந்து கண்டிப்பா சொல்லணும் இது தவறு என்பது இல்லையா. அவங்க கிட்டே சொல்லணும், 10 பேர்கிட்ட நம்ம சொல்லிட்டு வரக்கூடாது அவன் அந்த தப்பு பண்ணா, தட் இஸ் த அஃபென்ஸ். இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன் டு ஒன் டீலிங் இருக்கும்போது அவங்க கிட்ட அன்பு கொண்டு இது இப்படிதான் இருக்கணும், இது இப்படி பண்ணா உங்களுக்கு நல்லதுன்னு எடுத்துரைக்கிறது வந்து தவறே கிடையாது. ஒருத்தர் தவறு புரியும் போது இது தவறு புரிகின்றமா, இது தவறுமா, இப்படி போனீங்கன்னா உனக்கு ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்றதுல தவறு கிடையாது. அவங்கள ஹர்ட் பண்ணாத விதத்துல நம்ம கண்டிப்பா பேசணும் இல்லையா. முடியலையா கண்டிப்பா அந்த இடத்த விட்டாவது நம்ம நகர்ந்துட்டோம். அந்த வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் என்ன பண்ணக்கூடாது, அடுத்தவங்க முன்னாடி இதை சொல்லக்கூடாது. ஸோ அவர் ஒரு முறை தான் எடுத்தார், ஆனா நாம் என்ன பண்ணோம், we have created a vibration to இன்னொரு முறை வந்து அவர் திருடுறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து நாம ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ அங்கே அந்த கோலோகத்துல கிருஷ்ணருடைய பணத்தை திருடினவருமே இருக்கார். ஆனா இந்த போயம்னுடைய
தாற்பயம் என்னன்னாக்கா, இந்த பிரபஞ்சத்துல எல்லாருமே தவறு இழைக்கக்கூடியவர்கள் தான். அதனால ஒருத்தருடைய குறைகளை காண்பதற்கு பதிலாக அவர்களுடைய நிறைவை காண்பதற்கு நாம வந்து பிரயத்தனிக்கணும். இப்போ ஒருத்தவங்க வந்து நம்மள வந்து நிறைய திட்டாங்கனாக்கா, அடுத்த முறை நம்ம அவங்க கிட்ட பேசாம போறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே உண்டு இல்லையா? நேருக்கு நேர் திட்டா நமக்கு எந்த வார்த்தைகளையும் சொல்றதுக்கான வாய்ப்பு கிடைக்காமல் போய்விட்டால், இன்னும் அடுத்தவங்க தரப்பு வந்து மேலோங்கி இருந்தால் நாம் என்ன ஆகும்னாக்கா, ஆட்டோமேட்டிக்கலி வில் ஃபீல், உள்ளுக்குள்ள நமக்கு மனவேதனை என்பது கண்டிப்பாக இருக்கும். நம்மள யாருமே மரக்கட்டையும் கிடையாது, கடவுளும் கிடையாது இல்லையா? இடைப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய ஜீவன்கள் தான். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல ஒன்று அவங்கள மன்னிக்கக்கூடிய, அவங்க அஜ்ஞானமா பேசுறாங்கன்றத வந்து தெரிஞ்சின்ற பிறகு நாம் அதை இக்னோர் பண்ணக்கூடிய மனசாவது இருக்கணும். இல்ல தான் எதனால் இதை செய்துன்றது எடுத்துரைக்கக்கூடிய அந்த பக்குவமாவது இருக்கணும் இல்லையா? ரெண்டும் இருக்கணும். அவங்களையுமே ஹர்ட் பண்ணக்கூடாது. இவன் தான் அவங்க நம்மள ஹர்ட் பண்ணியிருந்தா கூட அவங்கள நாம பதிலுக்கு ஹர்ட் பண்ணக்கூடாது இல்லையா? ரிவெஞ்ச். ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆளுங்க கூட அங்க இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்னாக்கா, எல்லாருமே ஒரு காலகட்டத்துல தவறு இழைத்தவர்கள் தான். யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. இந்த உலகத்துக்கு வந்த பிறகு நோ ஒன் இஸ் பர்ஃபெக்ட். ஓகே. ஆனா அந்த தவறை வந்து மீண்டும் செய்யாது இருக்கக்கூடிய அந்த குவாலிஃபிகேஷனை நம்ம வளர்த்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம், படிப்பினை. மேலும் வந்து இன்னொருத்தர் ஓல்டு டெம்பிள் பிரசிடென்ட் நெவர் நைஸ், அதாவது டெம்பிள் பிரசிடென்ட்னாலே அவர் திட்டுவாரு இல்லையா அப்படின்ற அந்த இது இருக்கும் இல்லையா? அவர் எப்பவுமே யார்கிட்டயுமே நல்லா இருந்தது இல்லை அப்படின்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய பேட் குவாலிட்டியை வந்து நான் ஐடென்டிஃபை பண்றேன் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. இந்த மாதிரியான அதாவது ஒருத்தருடைய தீய குணங்களை வந்து நாம வந்து நோக்குவது என்பது தவறான விஷயம். அது அவனுடைய கர்ம பந்தனத்தை நமக்கு அவர் ஆற்றிய அந்த கர்மத்திற்கும் வந்து இணைப்பை பாலமாக ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்ப நாம என்ன பண்ணுவோம், அவன் ஒரு முறை தான் தப்பு பண்ணா நாம் என்ன பண்ணோம், பல முறை அதை எண்ணி எண்ணி மீண்டும் மீண்டும் அது தூண்டுதலை உருவாக்கும். ஓகே, அது மாதிரி செய்யவே கூடாது. மேலும் ஒருத்தர் அதாவது மேலும் அங்க யாரெல்லாம் இருக்காங்கனாக்கா, யாருக்குமே வந்து எடுத்துரைக்காதவங்க இல்லையா? மேலும் வந்து பக்தியில வந்து அவ்வளோ வந்து சீரியஸ்னஸ் கிடையாது. அதாவது அந்த இடத்துல வந்து சின்சியர்னா என்ன அர்த்தம், உண்மையிலே உண்மையற்ற நிலையில இருக்கிறவங்க கூட இருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படிலாம் இருக்கிறவங்களுக்குலாம் என்ட்ரி கொடுத்துட்டாரா, மாதாஜி இது வரைக்கும் நீங்க கோலோகத்துக்கு போனோம்னா இதெல்லாம் நீங்க 100% பியூரிஃபை இருந்தா தான் போக முடியும் அப்படின்லாம் நீங்க சொல்லியிருக்கீங்களே, ஆனா இந்த எதுக்கு இந்த இடத்துல இந்த போயம்ல வந்து இப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும்னாக்கா, உண்மையிலேயே இந்த குவாலிஃபிகேஷன் எல்லாருக்குமே உண்டு. ஏதோ ஒரு இடத்துல நம்ம சீட் பண்ணியிருப்போம், ஏதோ ஒரு இடத்துல ஏமாத்திருப்போம் இல்லையா? ஏதோ ஒரு இடத்துல வந்து பொய் சொல்லியிருப்போம், ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம வாழ்க்கையில் தெரிஞ்சு நம்ம செய்ய மாட்டோம். வித்தவுட் நாலேஜ் நம்ம வந்து செய்யக்கூடிய தவறுகள் நிறைய உண்டு. அந்த மாதிரி தவறுகள் செய்தவங்க ஆனா பிற்காலத்துல அவங்க பெரிய பக்தர்கள் ஆன பிறகு அந்த இடத்துல என்ட்ரி உண்டு இல்லையா? சோ இவர் என்ன செய்தார், இந்த ஆத்மா பீங்க இது ஒரு போயம், இது வந்து உண்மையிலேயே அவர் கோலோகத்துக்கு என்ட்ரி கண்டிப்பா கிடையாது. இந்த குவாலிஃபிகேஷனோட இருந்தா என்ட்ரி கிடையாது. ஆனா இந்த குவாலிஃபிகேஷன் இருந்து பக்குவமான பிறகுதான் அவங்க வந்து என்ட்ரி ஆயிருப்பாங்க. ஸோ அவர் அந்த அதாவது இது ஒரு ஸ்டோரி மாதிரி தான். நீங்க வந்து ஒரு கற்பனை கதை தான். ஆனா இதுல வந்து நம்ம அதனுடைய அனாலஜி என்னன்னு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ எல்லாருமே வந்து ஒரு கேட்டகரி தான். நம்ம இதுல உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று எதுவுமே கிடையாது. ஆனா நம்ம ஆற்றக்கூடிய இறை தொண்டு ஒன்றுதான் நம்மள ஒருத்தர்ல இருந்து ஒருத்தரை வேறுபடுத்தி காட்டும். நாம் எந்த அளவுக்கு வந்து பக்தியை மேன்மையா எடுத்துட்டு போறோமோ அந்த அளவுக்கு அடுத்தவர்களுடைய குறை நிறைகளை வந்து நாம சமநோக்கோட காணக்கூடிய அந்த பக்குவத்தை பெறுவோம். அப்படிப்பட்ட ஒரு சமநோக்கு கிடைச்சால்தான் நமக்கு மேல் உலகத்திற்கு என்ட்ரி, இல்லைன்னா கிடையாது. ஓகே. அடுத்தவங்களுடைய குறைகளை தவிர்த்து நிறைகளை மட்டும் காணி இல்லையா? சோ ஒருத்தர் வந்து நம்ம திட்டுறாங்கன்னா அவங்களுடைய பிற்காலத்துல அவங்க கிட்ட கான்வர்சேஷன் பண்ணும்பொழுது ஓகே தேங்க்யூ வெரி மச், எஸ் நான் தெரியாம பண்ணிட்டேன், எஸ்கியூஸ் மீ, சாரி எல்லாம் சொல்லி பிற்காலத்துல அவங்களுடைய உயர்வான குணங்களை நீங்க குளோரிஃபை பண்ணி பாருங்க. they will become a good friend actually. ஆனா அந்த முயற்சியுமே வந்து தோல்வி அடைஞ்சிட்டா பெட்டர் நம்ம சைலண்டா, ஏன்னா அவர் இது என்ன டிராமா பண்றாங்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின் எடுத்து, ஏன்னா இந்த காலகட்டத்துல வந்து யதார்த்தமா பேசுறது கூட வந்து சில சமயங்கள்ல வந்து தவறாகி விடுகிறது. அதனால ஸோ இப்படி இந்த வார்த்தைகள் எல்லாமே பார்க்குது. குவைட் பிரபு, தே ஆர் ஆல் இன் ஷாக், நோ ஒன் தாட் தே மே பி சீயிங் யூ இல்லையா? அதாவது இவர் அவங்கள பாக்குறதுக்கு வந்து இப்படிப்பட்ட தவறு இழைத்தவங்க எல்லாமே இங்க இருக்காங்களேன்னு இவர் நினைக்கிறார். ஆனா அவங்களுமே உள்ள இருக்கிறவங்களும் இவரை பார்த்த பிறகு ஷாக், இவருக்கே என்ட்ரி எப்படி கிடைச்சது அப்படின்னா இவருடைய நெகட்டிவ்ஸ் எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா? இதுல இருந்து என்ன தெரியுது, எல்லாருமே
தவறு இழைப்பவர்கள் தான். நோ ஒன் இஸ் பர்ஃபெக்ட். அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை தவிர்த்து நிறைகளை மட்டும் காணக்கூடிய அந்த பண்பை வந்து வளர்த்துக்கணும். ஸோ தட் இஸ் த மெயின் தீம் ஆஃப் திஸ். ஸோ அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் தான் வந்து இந்த இந்த கலங்கங்கள்ல இருந்து வெளியேற முடியும். ஸோ நம்ம அந்த 26 பண்புகள்ல கூட 16th சாப்டர்ல அதுதான் நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? ஸோ அதுல மெயினா இருக்கிறது வந்து குற்றம் கண்ணா. எப்பவுமே இந்த பாயிண்ட் உங்களுக்கு நான் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லுவேன். ஏன்னா அது எதுக்குன்னு எனக்கு கூட தெரியாது. 18 daysல இருந்தே அந்த 2 பாயிண்ட் எனக்கு ரொம்பவுமே ஈர்ப்புடையதாக இருந்தது. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் நானும் வந்து அப்படிதான் செஞ்சுட்டு இருந்தேன். அதனால அந்த ஒரு நிலை, அதாவது நான் ஹானஸ்டா இருக்கிறேன்னு நினைச்சிட்டு எல்லாரையுமே நீ பண்ணது தப்பு அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து அஜ்ஞானத்தால நம்ம கிருஷ்ண உணர்வு வராதுக்கு முன்ன இந்த குவாலிட்டி உண்டு, என்கிட்டமும் இருந்தது. அதனால அந்த ஒரு பாயிண்ட் வந்து கிளாஸ் எடுக்கும்பொழுது எனக்கு பயங்கரமான ஒரு இம்பேக்டை கொடுத்துச்சு. ஆனா அதுக்கு முன்னாடி கூட என்னுடைய அதாவது மென்டர் வந்து சொல்லியிருந்தார், எப்பவுமே பேசக்கூடாது, அடுத்தவங்களுடைய நிறைகளை மட்டும் பேசுங்க. ஆனா அவர் இந்த தாற்பயத்தெல்லாம் எதுவுமே சொல்லி கொடுக்கல அவர். ஸோ இப்போ ஆனா அது புரியுது எதனாலன்றது. ஏன்னா நாமும் அதுவாகவே மாறிவிடுவோம். அடுத்தவங்களுடைய குறைகளை மட்டுமே நாம பேசக்கூடியவங்களா ஆயிட்டா நாமும் எப்பவுமே குறையோட தான் அனைத்து செயல்களையுமே செய்யும். ஓகே, திஸ் இஸ் த ட்ரூத். நம்ம ஒத்துண்டாகணும். ஓகே, நீங்க எல்லாருமே எப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா என்னுடைய அனுபவத்துல இதுதான் அப்படிங்கிறது வந்து நல்லாவே புரிய ஆரம்பிக்குது. ஒரு வாட்டி சொன்னா கண்டிப்பா நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ நிறைய வாட்டி படிச்சாச்சு. குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, மன்னிக்கக்கூடிய தன்மை, இந்த 2 குவாலிட்டிஸ் வந்து அஃபென்சஸ்ல ரொம்ப முக்கியம். அடுத்தவங்களுடைய குறைகளை நாம வந்து பெரிதுபடுத்தாம, ஆனா அதை வந்து சில இடங்கள்ல வந்து ரெஸ்பான்சிபிள் பொசிஷன்ல இருப்பாங்க, அவங்க வந்து இக்னோர் பண்ண முடியாது. அவரையே பாதிக்கக்கூடிய விஷயமா இருந்தா அவர் இக்னோர் பண்ணிடலாம். ஆனா ஒரு ஆர்கனைசேஷனையே பாதிக்கக்கூடிய விஷயமா இருந்தா கண்டிப்பா அவர் ஆக்ஷன் எடுத்துதான். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அந்த இடத்துல விட்டு கொடுக்க முடியாது. அந்த இடத்துல சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிதான் ஆகணும். ஆனா அதை டைரக்டா அவருக்கே சொல்லணும். அதை நம்ம 10 பேர்கிட்ட ப்ரொபகேண்டா பண்ணிட்டு வரோம் பாருங்க, அது தவறு. ஸோ அதெல்லாம் நிறுத்தம். ஸோ அதனால ஒருத்தவங்களுடைய குறைகளை இன்னொரு இடத்துல நம்ம கண்டிப்பாக சொல்லக்கூடாது. ஓகே, ஸோ அந்த இதை வந்து கல்டிவேட் பண்ணணும். ஐ டோன்ட் நோ, உங்களுக்கு நான் போர் அடிச்சிட்டேன்னா என்னன்னு தெரியாது. பட் ரிலேஷன்ஷிப் இஸ் எங்கேயோ ஸ்டார்ட் பண்ணி எங்கேயோ போயிட்டணும் இல்லையா? ஸோ ரிலேஷன்ஷிப் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஆனா அது உடல் தளம் மனதளத்தை தாண்டி ஆன்மதளத்தில் நிலை பெறணும். அதுக்காக தான் நம்ம இத்தனையுமே பேசணும். ஓகே, புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? நல்லா இருக்கு மாதாஜி, புரிஞ்சுது. புரிஞ்சுதா? ஐ திங்க் அந்த டெஃபினேஷன்ஸ் எல்லாம் நீங்க மாதாஜி கிட்ட கேட்டுக்கோங்க. ஏன்னா நான் அதெல்லாம் படிக்கல, இனிமே தான் படிக்கணும். அதாவது இன்னும் பகவானுடைய கிருபை, என்னுடைய முயற்சி இருக்கணும். பகவானுடைய கிருபை இருக்கிறதுனால தான் இந்த சேவையில் இருக்கேன். இல்லைன்னா இந்த சேவை கண்டிப்பாக எனக்கு கிடைச்சிருக்காது. ஸோ ஆனா அதுக்கான காலத்தை ஒதுக்கிறதுக்கு பகவான் நான் எப்பவுமே ப்ரே பண்றேன். படிக்கணும்ன்ற உந்துதல் இருக்கு. ஆனா டைம் வந்து எனக்கு எப்படி பிளான் பண்றதுன்னே தெரியல. அதுதான். ஓகே, கிளாஸு, ஆஃபீஸு, அதுக்கப்புறம் நிறைய பொறுப்புகள், இப்போ யாத்திரை அது உட்காந்து பண்ணணும், இதெல்லாம் நிறைய வேலை இருக்கு. ஸோ அதனால எனக்கு கண்ட்ரிபியூட் பண்றதுக்கு தான் டைம் இருக்க ஒழிய என்ன நான் வந்து நாலேஜ் லெவல் எடுத்துன்னு போறதுக்கு வந்து டைம் வந்து இறைவன் எப்படி அவருடைய கிருபை எப்படி கொடுக்குறாரோ கொடுக்கட்டும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்புறம்னு தள்ளி போடக்கூடாது மாதாஜி. வெரி நைஸ் நான் மாதாஜி. என்னுடைய இது எக்ஸ்பீரியன்ஸு. கரெக்ட். அதனால அப்பவே ஏதோ கொஞ்ச நேரத்துலயாவது அதை கொஞ்சம் படிச்சிடணும் குட் அப்படி. குட் மாதாஜி, தேங்க்யூ வெரி மச் ஃபார் யுவர் வண்டர்ஃபுல் கன்சர்ன். நிஜமாவே, ஏன்னா ஒருத்தர் வாழ்க்கையில என்ன ஹிட் ஆகுதோ அது வந்து அடுத்தவங்களுக்கு வந்து படிப்பினையாக இருக்கும் இல்லையா? இந்த மெமரி கூட வந்து நமக்கு வந்து இறைவனால தான் வழங்கப்படுகிறது இல்லையா? இந்த ஞாபக சக்தி, மறதி எல்லாமே. அதனாலதான் சொல்லியிருக்கான், ஒன்றே செய்யணும் அன்றே செய்ய அப்படின்னு. அன்றே செய்யறதோட இப்பவே செய்யணும் அப்படின்னு ம். இல்லையா? அது நன்றே நம்ம செய்தாலும் சொந்தங்கள். அன்றே செய், அன்றே செய்தாலும் இப்பொழுதே செய் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ ஐ திங்க் இட் இஸ் வெரி வண்டர்ஃபுல் டிஸ்கஷன் இன்னைக்கு. ஓகே, லெட் அஸ் ஹேவ் ஒரு கீர்த்தனம் பண்ணலாம். ஜெய ராதா மாதவ
कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी जय गोपी जनवल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभ गिरिवरधारी गोपी जनवल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभ गिरिवरधारी यशोदनन्दन व्रजनरञ्जन यशोदनन्दन ब्रजजन रञ्जन यशोदनन्दन व्रजनरञ्जन यशोदनन्दन ब्रजजन रञ्जन यमुनदीरावनचारी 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 जय राधा माधव कुंज बिहारी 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 हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा ओम नमो भगवते वासुदेवाय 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 नारायणं नमस्कृत्य नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्
तदो जयपुरिरये नष्टप्रायेषु आभद्रेषु नष्टप्रायेषु नष्टप्रायेषु नित्यं भागवत सेवया नित्यं भागवत सेवया भगवत्य उत्तम श्लोके भगवद्गीताश्लोके भक्तिर्भवति नैस्तिके भक्तिर्भवति नैस्तिकी। यस कलावती माताजी वासिंगो तत्रापि स्वजन शङ्काशपृशम् उद्विजमानो भगवद कर्मबन्धविद्वं सन श्रवण स्मरण गुणविवरण शरणारविन्दयुगवं मनसा विदधत् आत्मन प्रतिघातम् आशङ्गमानो भगवत् अनुग्रहेणानुस्मृत स्वपूर्वजन्मावलीर् आन्मानम् उन्मत्त जडान्त पतिर स्वरूपेण दर्शयाम् आसवलोकस्य। यस यार माताजी कलावती माताजी। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। तत्रापि स्वजन शङ्काश्च पृशम् उत्विजमानो भगवतः कर्मबन्धविध्वंसन श्रवण स्मरण गुणविवरण शरणारविन्दयुगवं मनसा विदधत् आत्मनः प्रतिकदाम् आसङ्गमानो भगवत् अनुग्रहेणानुसृम्य स्वपूर्वजन्मावलिर् आत्मानम् उन्मत्त जडान्तपतिरस्वरूपेण तरिष्याम् आसलोकस्य। தத்ர அபி இவ்வாறு அந்தன குடும்பத்தில் பிறந்த போதிலும் ஸ்வஜன சங்காத் உற்றார் உறவினர்களிடமுள்ள தொடர்பிலிருந்து உத்விஜமான எங்கே மீண்டும் தவறி விழுந்து விடுவோமோ என்று எப்போதும் அஞ்சினார். பகவத முழுமுதற் கடவுளின் கர்ம பந்த பலன் தரும் செயல்களின் விளைவில் பந்தப்பட்டு வித்வம்சன அது வெல்லுதல் ஸ்ரவண கேட்டல் ஸ்மரண நினைத்தல் குண விவரண பகவானின் குணங்களை பற்றிய விவரங்களை கேட்டல் சரண அரவிந்த தாமரை திருவடி யுகவம் இரண்டு மனசா மனதுடன் விதத்தத் எப்போதும் சிந்தித்து ஆத்மன அவரது ஆத்மாவின் பிரதிகதாம் பக்தி தொண்டு பாதையில் தடையாக ஆசங்கமான எப்போதும் அஞ்சி பகவத் அனுகிரகேன முழுமுதற் கடவுளின் விசேஷ கருணையினால் அனுஸ்மிருத நினைந்து ஸ்வபூர்வ அவரது முந்தைய ஜென்ம ஆவலி பிறப்புகளின் ஆத்மானம் அவரது உன்மத்தம் ஹரே கிருஷ்ணா. ஹரே எல்லாரும் மியூட்ல போங்க. ஹரே கிருஷ்ணா. கலாதி மாதாஜி நீங்க அன்மியூட் பண்ணி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உன்மத்தம் ஜடம் அந்த குருடராக பதிர செவிடராக ஸ்வரூபேன இத்தன்மைகளுடன் தர்ஷயாம் ஆச அவர் வெளிப்படுத்தினார் லோகஸ்ய பொதுமக்களிடம். மொழிபெயர்ப்பு பகவானின் கருணையின் விசேஷமாக பெற்றிருந்தனால் பரத மன்னருக்கு அவரது முற்பிறப்பு சம்பவங்கள் அனைத்தும் நன்றாக நினைவில் இருந்தன. அவர் அந்த உடலை பெற்று அதனை அந்தன குடும்பத்தில் வாழ்ந்த போதிலும் பக்தரல்லாத தனது உற்றார் உறவினர்களை கண்டு மிகவும் அஞ்சினார். இவர்களோடு தொடர்பு கொள்வதில் அவர் எப்போதும் மிகவும் எச்சரிக்கையுடனேயே இருந்தார். ஏனெனில் எங்கே தான் மீண்டும் தவநெறி பிறந்து விடுவோமோ என்று அவர் அஞ்சினார். இதனைத் தொடர்ந்து அவர் பொதுமக்களின் கண்களுக்கு தன்னை ஓர் உன்மத்தம் பிடித்தவராக முட்டாள் போன்றும் குருடு மற்றும் செவிடராகவும் காண்பித்துக் கொண்டார். அப்போதுதானே அவரிடம் பிறர் பேசவும் தொடர்பு கொள்ளவும் முயல மாட்டார்கள்.
இவ்வாறு அவர் தன்னை தீய தொடர்புகளிலிருந்து காத்து கொண்டார். மேலும் அவர் எப்போதும் தனக்குள் பலன் தரும் செயல்களிலிருந்து ஒருவரை காத்தருளும் பகவானின் தாமரை திருவடிகளையே சிந்தித்து அவரது பெருமைகளையே ஓதிக்கொண்டும் இருந்தார். இவ்வாறு அவர் தன்னை பக்தர் அல்லாதார் தொடர்பின் தாக்குதலிலிருந்து தற்காத்து கொண்டார். பொருளுரை: ஒவ்வொரு உயிரும் இயற்கை குணத்தின் தொடர்பிற்கேற்ப வெவ்வேறு செயல்களினால் பிணிக்கப்படுகிறது. பகவத்கீதை காரணம் குணசங்கோ அஸ்ய சத் அசத் யோனி ஜன்மசு, அதாவது இது ஜட இயற்கையுடன் அவன் கொள்ளும் தொடர்பினால் உண்டானது ஆகும். இவ்வாறு அவன் தன்னை நன்மை தீமைகளை பல்வேறு உயிரினங்களில் அனுபவிக்கிறான் என்று குறிப்பிடுகிறது பகவத்கீதை 13.22. நமது கர்ம வினைக்கேற்ப நாம் 84 லட்சம் உயிரினங்களில் பல்வேறு வகையான உடல்களை பெறுகிறோம். கர்மனா தெய்வ நேத்ரேன, முக்குணங்களினால் மாசுபடுத்தப்படும் ஜட இயற்கையின் பாதிப்பின் கீழ் நாம் செயல்படுகிறோம். மேலும் பரம கட்டளைக்கேற்ப நாம் ஒரு குறிப்பிட்ட வகையான உடலையும் பெறுகின்றோம். இதுவே கர்மபந்தம் எனப்படுகிறது. இக்கர்ம பந்தத்திலிருந்து வெளிவருவதற்கு ஒருவன் கண்டிப்பாக தன்னை பக்தி தொண்டில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். பின்னர் அவன் ஜட இயற்கையின் குணங்களினால் நிச்சயம் பாதிக்கப்பட மாட்டான். மாம்சயோ அவ்யபிச்சாரேன பக்தி கோகேன சேவத்தே சகுணான் சமதித்தேதான் பிரம்ம பூயாய கல்பத்தே. பக்தி தொண்டில் ஈடுபட்டோன் எந்நாளிலும் நெறி பிறழ்வது இல்லை. இயற்கை குணங்களை கடந்து சடுதியில் பிரம்ம நிலையினை அடைவான். பகவத்கீதை 14.20. உலகிய குணங்களில் இருந்து பாதுகாப்பாக ஒருவன் இருக்க விரும்பினால் அவன் சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணோஸ் அதாவது பக்தி தொண்டில் முழு மூச்சுடன் ஈடுபட வேண்டும். இதுவே வாழ்வின் நிறைவாகும். பரத மன்னர் அந்தணராக பிறந்த போதிலும் அவர் அந்தணருக்கு உரிய கடமைகளை செய்வதில் ஆர்வம் காட்டவில்லை. மாறாக அவர் எப்போதும் பகவானின் திருவடிகளை தனக்குள் சிந்தித்து கொண்டு ஒரு தூய வைணவராக இருந்தார். பகவத்கீதை மன்மனா பவமத் பக்தோ மத் யாஜி மாம் நமஸ்குரு என்கிறது. இது ஒன்றே மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்பில் சிக்காமல் நம்மை காக்க வல்லது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரேம மாதாஜி நீங்க வாசிங்க அடுத்தது. தஸ்யா விஹவா ஆத்யக்ஷ்ய விப்ரஹ புத்திர ஸ்நேஹானுபந்த மனா ஆஷமா வர்தானாத் சம்ஸ்காரான் யதோபேஷம் விததான உதனீதஸ்ய ச புனः சௌசா சமானாதீன் கர்ம நியமான் அனவிப்ரேதான் அபிசம்ஷியத் அனுசிஷ்டேன ஹி வாவ்யம் பிதுஹு புத்ரேனேதி. வாசி. தஸ்யாபிகா அவா ஆதஸ்ய விப்ரஹ புத்திரஸ்நேகானுபந்த மனா ஆசமா வர்தனாத் சம்ஸ்காரான் யதோ பதாசாம் விததான உதனீதஸ்ய ச புனः சம்ராசமானாதீன் கர்ம நியமான் அனபிப்ரேனதான் அபிசம்ஷியத் அனுசிஷ்டேன ஹி பாவ்யம் பிதுஹு புத்ரேனதி. தஸ்ய அவரது, அபிகாவா உறுதியாக, ஆத்மஜஸ்ய அவர் புதல்வரின், விப்ர மானுட பதரின், உன்மத்த புத்திஸ்வாதீனமற்ற பரதன் அந்தணர் தந்தை, புத்திரஸ்நேக அனுபந்த மனா தன் புதல்வன் மீது கொண்ட பாசத்தினால் கட்டுப்பட்டு ஆவர்தனாத் இறுதி வரை பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் சமஸ்காரான் தூய்மை செய்யும் முறை, யதா உபதேசம் சாத்திரங்களில் குறிப்பிட்டுள்ளபடி விதமான செய்து, உபநீதஸ்ய முப்பரி நூலுடைய ஒருவர், ச மேலும்
புன மீண்டும் சௌச ஆசமன ஆதின் ஆதின் வாய் கை கால் போன்றவற்றை சுத்தப்படுத்துவதற்கான ஆச்சமனம் செய்தல். கர்ம நியமான் பலன் தரும் செயல்களின் ஒழுங்குமுறை விதிகள். அனுபிப்ரேதான் அனுமானிட பரதரால் விரும்பப்படாவிட்டாலும் சமய சீஷ்யத் கற்பித்து அனுசிஷ்டேன ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுவதற்கு கற்பித்தல். ஹி உண்மையில் பாவ்யம் இருத்தல் வேண்டும். பிது தன்னுடைய தந்தையிடமிருந்து புத்திரேன புத்திரன் இது இவ்வாறு. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மானிடபதரின் அந்தனர் தந்தை எப்போதும் தன் புதல்வன் பரத மகாராஜா மீது பாசம் கொண்டிருந்தார். கிரகஸ்த ஆசிரமம் என்னும் இல்வாழ்க்கைக்கு மானுட பரதர் பொருத்தமானவராக இல்லை. எனவே அவர் இறுதி வரையில் பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் இருப்பதற்கான தூய்மை செய்யும் முறையினை செய்து வைத்தார். பரதருக்கு தன் தந்தையின் உபதேசங்களை ஏற்றுக்கொள்வதற்கு விருப்பமில்லாவிட்டாலும் கூட அதை தந்தை மகனுக்கு செய்யும் கடமையின் காரணமாக அந்த அந்தணர் அவருக்கு எவ்வாறு கை வாய் போன்றவற்றை கழுவ தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என்பதை கற்பித்தார். பொருளுரை. மானிட பரதர் அந்தணர் உடலில் இருந்த பரத மகாராஜா ஆவார். அவர் வெளியே மேலுக்கு தன்னை செவிடு குருடு ஊமையாக காட்டிக்கொண்டார். ஆனால் உண்மையில் அவர் தனக்குள் மிகுந்த விழிப்புடனேயே இருந்தார். அவர் பலம் தரும் செயல்களையும் விளைவுகளையும் பக்தி தொண்டின் விளைவுகளையும் அவர் மிகவும் நன்றாகவே அறிந்திருந்தார். அந்தணர் உடலில் பரத மகாராஜா தனக்குள் எப்போதும் பக்தி தொண்டிலேயே ஆழ்ந்திருந்தார். ஆகையினால் வெளிப்படையாக பலன் தரும் செயல்களில் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுவது அவருக்கு தேவையில்லாதிருந்தது. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்வனிஷ்டி தஸ்ய தர்மஸ்ய சம்சித்திர் ஹரிதோஷணம் என்று 1.2.13 என்று உறுதி செய்கிறது. முழுமுதற் கடவுளான பகவான் ஹரியினை ஒருவன் திருப்திப்படுத்த வேண்டும். பலன் தரும் செயல்களை ஒழுங்குமுறை விதிகளின் நிறைவு என்பது இதுவேயாகும். இதை தவிர ஸ்ரீமத் பாகவதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தர்ம ஸ்வனிஷ்டித பும்சாம் விஸ்வக்ஷேனோ கதாசுயக நோத்பாதையே எதிரத்தும் ஸ்ரமயேவகி கேவலம். தொழில் வித்தியாசமின்றி மனிதர்களால் செய்யப்படும் அறச்செயல்கள் பரமபுருஷ பகவானை கவர்ச்சி அடைய செய்யவில்லை என்றால் அவை பயனற்றவையே ஆகும். கிருஷ்ண உணர்வில் ஒருவன் வளர்ச்சி பெறாதவரை கர்ம காண்டா செயல்கள் தேவைப்படுகின்றன. ஒருவன் கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி அடைந்து விட்டான் என்றால் கர்ம காண்டத்தின் முன்னைய ஒழுங்குமுறை விதிகள் அவன் செய்ய வேண்டிய தேவையில்லை. ஸ்ரீ மாதவேந்திரபுரி கூறுகிறார், ஓ கர்ம காண்டத்திற்கு ஒழுங்குமுறை விதிகளை அருள் கூர்ந்து என்னை மன்னிப்பீராக. நான் பகவத் தொண்டில் முற்றிலும் மற்றஜி பக்தி தொண்டில் படிங்க பக்தி தொண்டில் முற்றிலும் ஈடுபட்டிருப்பதால் என்னால் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்ற முடியவில்லை. எங்கோ ஒரு மரத்தடியில் அமர்ந்து கொண்டு ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை வழிபட வேண்டும் என்னும் விருப்பத்தினையே அவர் வெளிப்படுத்தினார். இதைத் தொடர்ந்து அவர் ஒழுங்குமுறை விதிகள் எதனையும் நிறைவேற்றவில்லை. அதுபோல் ஹரிதாச தாக்கூர் ஒரு முகமதிய குடும்பத்தில் பிறந்தார். அவர் தனது வாழ்வின் ஆரம்பத்திலிருந்தே கர்மகாண்டா முறையில் பயிற்சி பெறவில்லை. காரணம், அவர் எப்போதும் பகவானின் புனித நாமம் ஒன்றினையே ஓதிக்கொண்டிருந்தார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவரை புனித நாமத்தை ஓதுவதில் அதிகாரம் பெற்றவர் என்னும் பொருளில் நாமாச்சாரியார் என்று பெயரேற்றுக்கொண்டார். பரத மன்னருடன் பரதரின் வடிவில் எப்போதும் உள்ளதால் பக்தி தொண்டிலேயே ஈடுபட்டிருந்தார். முற்பிறவியில் அவர் தொடர்ந்து ஒழுங்குமுறை விதிகளை நிறைவேற்றினால் அவர் அந்தண தந்தை விரும்பிய போதிலும் கூட அவற்றை மேலும் தொடர்வதற்கு விருப்பமில்லை.
Hare Krishna Mataji. Thank you. Thank you, Hare Krishna. Wonderful recitation by both the devotees. Okay. Om Ajnanatimidandasya Jnananjanaya Shalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha. Shri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Gadamayyam Tadati Swapadandikam. He Krishna Karuna Sindhu Dina Bandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radhakanta Namastute तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशधारिणे मूगं करोति वाचालं भङ्गुं लाङ्गायते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरं। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ஸோ நாம் இந்த அத்தியாயத்தில் இப்போ 3வது ஸ்லோகம் 4வது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். நேற்று முதல் ஸ்லோகம் தான் படித்தோம். ஓகே, இப்போ ஜட பாரதராக இல்ல மானுட உடலை ஏற்று வந்த பரதர் அப்படின்றது வந்து ஜடபாரதரை வந்து குறிக்கிறது. ஓகே, ஸோ அதை நாம இப்போ படிக்க போறோம். தத்ராபி ஸ்வஜன சங்காஷ பிருஷம் உத்விஜமானோ பகவத கர்ம பந்தத் வித்வம் சனஸ்வரண ஸ்வரண ஸ்மரண குண விவரண சரணாரவிந்த யுகவம் மனசா விததத் ஆத்மன பிரதிகாதம் ஆசங்கமானோ பகவத் அனுக்ரஹேனானுஸ்மிருதஸ்வ பூர்வ ஜன்மாவலீர் ஆன்மானம் உன்மத்த ஜடாந்த பதிர ஸ்வரூபேன தர்ஷயாம் ஆஷலோகஸ்ய. ரொம்ப அழகா மீனிங்கே, அந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங்லேயே நம்ம நல்லாவே புரிஞ்சிருது இல்லையா? அதாவது உன்மத்த ஜடாந்த பதிர சொரூபேன அப்படின்னா ரூபம், அப்படி ஒரு வெளிப்புற தோற்றத்துல வந்து அவர் உன்மத்தம் பைத்தியம் பிடிச்சது போல ஜடமா இல்லையா? அதாவது கண்ணு நல்லா பார்க்க தெரிஞ்சாலும் குருடராக, பேச தெரிஞ்சாலும் ஊமையாக, காது கேட்டாலும் செவிடாக இல்லையா? தர்ஷயா எல்லாருக்கும் தர்சனம் கொடுக்கிறார். ஆசலோகஸ்ய இந்த உலகத்துல இல்லையா? அதாவது ரொம்ப அழகா இந்த ஸ்லோகம் வந்து சித்தரிக்கப்பட்டிருக்கு. அவர் அவ்வளவு இதுவா வெளிப்படுத்துகிறார் என்று சொல்லப்படுகிறது. பகவானின் கருணையை விசேஷமாக பெற்றிருந்தாலும் பரத மன்னருக்கு அவரது முற்பிறப்பு சம்பவங்கள் அனைத்தும் நன்றாக நினைவில் இருந்தது இல்லையா? ஸோ வித்தவுட் கருணை இல்லாம நம்மளால எதையுமே ரீகலெக்ட் பண்ண முடியாது. சில பேருக்கு வந்து அதாவது முன்வினையினுடைய தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது உணர்வு கொடுக்கும். ஆனா இதெல்லாமே இறைவன் அவங்களுக்கு வந்து கொடுக்கறது, அவங்களே வந்து உணர்றது கிடையாது. ஸோ இப்ப நம்ம எல்லாருமே வந்து நாம ஜபங்கள் சில பேர் எடுத்த உடனே முதல் திங்களே வந்து 16 மாலை பண்ணியிருப்பாங்க இல்லையா? எடுத்த உடனே பண்ணியிருப்பாங்க. அப்படின்னா போன ஜென்மத்துல அவங்க ஒருவேளை டிவோட்டியா இருந்து அந்த வந்து முழுமை அடையாம போய் மீண்டும் பிறவி எடுத்து அதற்கான வாய்ப்பு கிடைச்சி இப்ப பண்ணியிருக்கலாம். இல்லைன்னா பகவானுடைய கருணை அவங்களுக்கு வந்து உடனடியாக கிடைக்க பெற்றிருக்கலாம் இல்லையா? ஸோ எத்தனையோ காரணங்கள் இருக்கு. இதுதான் காரணம்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா அனைத்துமே காரணங்களுக்கு காரணமா இருக்கக்கூடிய எம்பெருமான் தான் காரணம் இந்த இடத்துல. அவரை தவிர வேற எந்த காரணமுமே கிடையாது. ஒருத்தர் வந்து நல்ல ஒரு மார்க்கத்திற்கு செல்வதற்கும் இல்லையா, ஒருத்தர் தவறான பாதையை வந்து அவர் உந்துதலால் அவரை அதை எடுத்துட்டாங்களோ அதை அங்கீகரிக்கிறதும் பகவான் தான் இல்லையா? ஏன்னா அவன் அந்த 3 குணங்களால் ஆட்கொள்ளப்பட்டு அவன் என்ன ஆயிருக்கான், மாயையில சிக்கின்றாச்சு. வேற வழி இல்லாம தான் பகவான் என்ன பண்றார், அப்ரூவல் கொடுக்குறார். ஏன்னா அதன் மீது பற்றுதலை கொண்டான், அதன் மீது மோகத்தை கொண்டான் இல்லையா? இப்போ ஒரு திருட வந்து ஒரு வீட்டுல போய் கொள்ளை அடிக்கணும் அப்படின்னு நினைச்சான்னா அவன் செய்யறது தவறான செயல் என்பது அவன் உணரவே இல்லை இல்லையா? ஆனா அது அடுத்தவங்க நல்லவர்களுடைய திருஷ்டியில அது என்ன நினைக்கிறோம், அவன் அவ்வளவு பெரிய தவறு பண்றான் அப்படிங்கிறது வந்து அடுத்தவங்களுடைய திருஷ்டியில தெரியும். ஆனா அதே வந்து ஒரு திருடனோட இன்னொரு திருடன் தான் கண்டிப்பா வந்து 2 பேருக்குமே வந்து திருட்டு தான் இல்லையா?
ஸோ அந்த திருட்டு செயல் வந்து தவறானது என்று அந்த திருடன் உணராத வரைக்குமே அந்த தவறை அவன் செய்து கொண்டுதான் இருப்பான். அது அவனுக்கு ஒரு தொழிலாகிவிடும் இல்லையா? ஸோ அப்போ பகவானும் இதுக்கு என்ன பண்றார்? அனைத்திற்குமே பகவானுடைய உத்தரவின்றி நம்ம செய்ய முடியாது. ஆனா அந்த திருடனுக்குமே அந்த உத்தரவு, ஏன்னா அவன் அஜ்ஞானத்தில் வந்து அவ்வளவு ஆழ்ந்து இருப்பதால் வேற வழியே கிடையாது இல்லையா? வேற வழியே இல்லாமதான். இப்ப ஜகாய் மதை கதை எடுத்துக்கோங்க இல்லையா? ஜகாய் மதை கதை. ஸோ நித்யானந்தரும் மற்றும் ஹரிதாஸ் தாகூருக்குமே வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து பண்ணித்தாராம். சரி, நான் கேட்டதுல இருந்து சொல்றேன் நான். ஓகே, இன்னும் புக்கு வாசிக்கல. whatever நான் என்ன கேட்டேனோ அது வந்து அதுல வந்து ஒரு சின்ன இது வந்து நான் உங்களுக்கு வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறேன். ஸோ நவதீப் மண்டலத்துல வந்து அவங்க எல்லாருமே தெரிஞ்சு இல்லையா, அந்த இடத்துல எல்லாமே வந்து பக்தி மார்க்கத்தை எடுத்துட்டு வரணும் இல்லையா, பகவத்கீதை பாகவதம் இது எல்லாமே வந்து எடுத்துரைக்கணும்ன்றது வந்து மகாபிரபுனுடைய உத்தரவு. ஸோ அவ்வாறு அவர்கள் செய்து கொண்டிருக்கும் போது ஜகாய் மதாய் இருக்கக்கூடிய அந்த ஊர்ல வந்து இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ஜகாய் மதாய் ரோட்ல வர்றாங்கனாக்கா எல்லாருமே வாசலை வந்து அடைச்சிருவாங்க. ஏன்னா அவர் அவங்க உண்மையிலேயே அவர் வந்து ஒரு பிராமணர்களுடைய பிள்ளை அவர். ஸோ பை பர்த் தே ஆர் பிராமின்ஸ். ஆனா தவறான வழி நடந்ததால, அதாவது இந்த மாதிரி போக்கிரிகளாக மாறிவிட்டார்கள். கொலை இல்லையா, கொள்ளை இதெல்லாமே வந்து அவங்க விலங்கை கொள்ளுதல், விலங்கை உண்ணதல், இந்த மாதிரியான அவங்க செய்யாத பாவ செயல்களே கிடையாது இல்லையா? அப்படி ஒரு அஜ்ஞானத்துல இருக்கிறாங்க இல்லையா? நமக்கு அந்த ஜகாய் மத கதையுமே தெரியும். ஸோ நித்யானந்த பிரபு வந்து பார்த்து நீங்க மகாமந்திரத்தை சொல்லுங்கன்னும் பொழுது அவங்க கையிலிருந்த ஏதோ ஒரு இதை தான் எடுத்து என்ன பண்றாங்க, நித்யானந்த பிரபு மேல விழுறது இல்லையா, ரத்தம் வருது. ஸோ அப்போ அது சைத்தன்ய மகாபிரபுக்கு தெரிந்து அங்க வரார் இல்லையா, யார் எரிந்தானோ அவனை கொல்வதற்கு. ஆனா சைத்தன்ய மகாபிரபுவை வந்து தடுக்கிறார் யாரு, நித்யானந்த பிரபு நாம இப்போ நீங்க முந்தைய கிருஷ்ண அவதாரத்தின் போது நீங்க வதைத்த அசுரர்கள் போல இவங்களை வந்து நாம வந்து வதைக்கலாகாது. நாம வந்த கலியுகத்தினுடைய நோக்கமே கருணையை வழங்குவதற்காகவும் அவர்கள் பக்தியை வளர்ப்பதற்காகவும் தான். அதனால தயவு செய்து அவர்களை மன்னிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் சைத்தன்ய மகாபிரபு மன்னிக்கவே மாட்டார் இல்லையா? நீங்க படிச்சிருப்பீங்க இதெல்லாம். ஐ திங்க் ஸோ வந்து ஜகாயமதே வந்திருக்கான்னு எனக்கு தெரியாது. ஸோ கேட்டிருக்கலாம், படிச்சிருக்கலாம். ஸோ இப்படி அந்த ஜகாய் மதையை வந்து மன்னிங்கோன்னு கேட்கும்போது அதில் ஜகாய்க்க மதைக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து அதை வந்து நம்மளை மன்னிக்கணும்னு பேசின அந்த ஆத்மா உடைய அந்த இதை வந்து கேட்கணும் இல்லையா, அந்த உந்துதல். ஸோ அப்படி தன்னையே வந்து அடிபட்டிருந்தாலும் அவர் நமக்காக இப்படி வந்து பரிந்துரைக்கிறார்ன்ற ஒரு இன்சிடென்ட் வந்து ஒருத்தர் மனசுல வருது, ஆனா இன்னொருத்தர் மனசுல வர்றது கிடையாது. ஸோ அப்போ அந்த வந்தவனுடைய மனது என்ன பண்றது, இன்னொருத்தருடைய மனசுக்கு வந்து அவ்வளவு கருணை நம்மளை வந்து காப்பாற்றணும்னு நினைக்கிறார் இல்லையா. ஸோ காப்பாற்றணும்னு நினைக்கும் பொழுது அவருடைய நல்ல மனத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நாம இந்த மாதிரி செயல்களை விட்டுறணுன்ற அந்த மனசை வந்து ஏற்படுத்துறாங்க ரெண்டு பேருடைய மாற்றம். அதன் பிறகு கூட வந்து சைத்தன்ய மகாபிரபு மன்னிக்கிறதே கிடையாது. அதுக்கப்புறம் சைத்தன்ய மகாபிரபு சொல்வார், என்னுடைய அதாவது அதாவது நித்யானந்தர் இடத்துல நீ வந்து மன்னிப்பு, நித்யானந்தம் பிரபு வந்து மன்னிப்பு கொடுத்தா நான் கண்டிப்பா உன்னை மன்னிக்கிறேன்றார். அதன் பிறகு நித்யானந்தர் இடத்துல வந்து கருணை பெற்று அதன் பிறகுதான் ஜகாய் மதை வந்து மிக பெரிய பக்தர்களானார்கள் இல்லையா. ஸோ அடர்ந்த அஜ்ஞானத்திலிருந்து கூட வெளியில எடுத்துட்டு வர்றது வந்து ஒரு குரு என்ன ஸ்தானத்துல இருக்கிறவங்களால மட்டும்தான் முடியும். அவங்களுக்கு தான் அந்த ஸ்பெஷல் பவர் வந்து பகவான் கொடுத்துருக்காரு. நேரடியா வந்து நமக்கு வந்து பகவான் எந்த பெனிடிக்ஷன்ஸுமே வந்து கொடுக்கறது கிடையாது, த்ரூ குரு மட்டும்தான் இல்லையா. ஸோ எல்லா இடத்துலையுமே குருவினுடைய அறிவுரை பிரகாரம் தான் ஒரு சிஷ்யர் வந்து செயல்பட்டு இருப்பார். அதை நம்ம கண்டிப்பா பக்கடிப்போம். துரு மகாராஜ் எடுத்துக்கோங்க இல்லையா, அவர் பகவானை பிரார்த்திக்கிறார், காற்றுக்கு வந்தார், ஆனால் யாருடைய வழிநடத்தல பண்ணார் ஆக்சுவலி நாரத மகரிஷி இல்லையா. ஸோ குருவினுடைய அனுகிரகத்தால இறைவனை நாம் கண்டிப்பா அடையலாம். குருவை நீக்கி நம்ம டைரக்டா இறைவனிடத்துல கண்டிப்பா போய் நம்ம வெற்றி கொள்ள முடியாது அவருடைய தரிசனம் பெறுவதற்கு. ஸோ பகவானுடைய கருணையின் விசேஷமாக இது பெற்றிருந்ததாலும் பரத மன்னருக்கு அவரது முற்பிறப்பு சம்பவங்கள் அனைத்தும் நன்றாக நினைவில் இருந்தது. ஸோ நமக்கு நினைவும் மறதியும் இறைவனுடைய நாம் இந்த பிறவிலே நிறைய மறக்கிறோம் இல்லையா. அப்புறம்
முற்பிறவியை எப்படி நாம் நினைக்கிறது இல்லையா? ரொம்ப கஷ்டம். அதாவது ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம எல்லாருமே. அவர் அந்த உடலை பெற்று அந்தன குடும்பத்தில் வாழ்ந்த போதிலும் பக்தரல்லாத தனது உற்றார் உறவினர்களை கண்டு மிகவும் அஞ்சினார். ஏன்னா நல்ல பிரஜல்பா தானே, அதுலெல்லாம் ஈடுபட்ட பாவங்கள். இவர்களோட தொடர்பு கண்டிப்பா நமக்கெல்லாம் இருக்கா இந்த உணர்வு? யார் வீட்டுக்குன்னா போகணும்னா இப்போ உணருமா இல்லையா? அன்னெசரியா பேச வேண்டாமே, அது கர்ம பந்தனத்தை ஏற்படுத்துறது செகண்டரி. அதெல்லாம் பாவமா வந்துச்சுன்னா இப்பதான் அந்த பாவத்திலேயே நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம். இன்னும் பாவத்தை செய்யணுமா? அதாவது அஃபென்சஸ் பண்ணாம இருக்கிறதுக்கான ஒரு தடை கற்களை நம்மளே ஏற்படுத்திக்கிறோம் இல்லையா? அடுத்தவங்க வீட்டுக்கு சும்மா நம்ம போகாம, அடுத்தவங்க கிட்ட சும்மா போன் பேசுறது, இதெல்லாம் விட்டுட்டு இருப்போம்னு நினைக்கிறேன். கரெக்டா? என்னுடைய சஜஷன் கரெக்ட் தானே? சஜஷன் சொல்ல முடியாது, என்னுடைய உணர்தல் கரெக்ட் தானே? ஆமாங்க மாதாஜி. எவ்வளவோ ஸ்டாப் பண்ணிருப்போம். அதாவது தெரியாம வேணா என்ன பேசியிருப்போம், தெரிஞ்சு நாம கண்டிப்பா பேச மாட்டோம் இல்லையா? அதனால இதெல்லாம் நம்ம தவிர்த்துடணும் அப்படின்னு. ஏன்னா பக்தர் அல்லாதவர்கள் நம்ம உறவினர்கள், அவங்கள நம்ம என்னமே சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுடைய உணர்தல் அவ்வளவுதான், அவங்களுக்கான பக்தி லெவல் அவ்வளவுதான். அதனால அடுத்தவங்களை நம்ம கிரிட்டிசைஸ் பண்றது நம்மளுடைய அது அபராதங்கள். அதை செய்யாம இருக்கணும்னா நாம அந்த மாதிரி மீட்டிங்கே வச்சுக்கூடாதுன்னு நினைக்க ஆரம்பிச்சிருவோம். சோ மிகவும் எப்பொழுதும் எச்சரிக்கையும் இருந்தார். ஜடபாரதர்கிட்ட இருந்து நாம் இதெல்லாம் மீண்டும் கத்துக்கணும். ஏனெனில் எங்கே தான் மீண்டும் தவநெறி இழந்து இல்லையா, இழந்து விடுவோமோ என்று அவர் அஞ்சினார். இதனைத் தொடர்ந்தே அவர் பொதுமக்களின் கண்களுக்கு தன்னை உன்மத்தம் பிடித்தவராக முட்டாள் போன்றும் குருடு மற்றும் செவிடராகவும் காண்பித்துக் கொண்டார். டெமான்ஸ்ட்ரேஷன் உள்ளுக்குள்ள எல்லா புலன்களுமே வேலை செய்து எவ்ரிதிங் இஸ் இந்த ஞானத்தால ஒளிமயமாக இருக்கிறது. ஆனா அவர் வெளிப்புற தோற்றத்துல அதாவது ஒரு மென்டல் பர்சன் மாதிரி இல்லையா, பைத்தியக்காரனை போல காட்சி கொடுக்கிறார் ஆக்சுவலி. அப்போ அப்படி இருந்தா யாருமே அவர்கிட்ட வரமாட்டாங்க இல்லையா? அதுக்காக அவரிடம் பிறர் பேசவும் தொடர்பு கொள்ளவும் இப்படி செய்ய ஆரம்பிச்சோம்னா நிறைய பேருக்கு நம்மளை பார்த்து வருத்தம் இருக்கும். என்னவோ தெரியல, அவங்க இப்படி சைலண்ட் ஆயிட்டாங்களே அப்படிலாம் சொல்லுவாங்க. இல்லைன்னா அவங்க ரொம்ப தூரமா போயிட்டாங்க, இதெல்லாம் பேசுவாங்க. ஆனா அதெல்லாம் பத்தி நம்ம கண்டுக்க வேணாம். அடுத்தவங்களை நம்ம ஹர்ட் பண்ணாம இருக்கிறதுக்காக தான், ஒரு குட் காஸ்க்காக தான் நம்ம இப்படி இருக்கோம் இல்லையா? சரி, நமக்கு பாவம் வராம இருக்கிறது டிஃபரெண்ட். ஆனா அந்த பாவம் வர்றதுக்கு baby, what are you doing? You're not talking to me. ஹரே கிருஷ்ணா. ரேவதி மாதாஜி மியூட்ல இருங்கோ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே. சோ நம்ம பிறரிட்ட நம்ம அவரிடம் பேசவும் தொடர்பு கொள்ளவும் முயல மாட்டார்கள். இவ்வாறு அவர் தன் தீய தொடர்புகளிலிருந்து காத்து கொண்டார். மேலும் அவர் எப்பொழுதும் தனக்குள் பலன் தரும் செயலில் இருந்து ஒருவரை காத்தருளும் பகவானின் தாமரை திருவடிகளே ஆனா உள்டாவா சும்மா இருக்கல, எப்பவுமே இறைவனை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மனதை கொண்டு வாழ்ந்தார். அவரது பெருமைகளை தொடர்பின் தாக்குதலிருந்து தற்காத்து கொண்டார். எக்ஸாக்ட்லி நான் என்னன்னா, ஒருத்தர் இந்த மாதிரி பேசுறதுக்கான மூல காரணம் என்னன்னாக்கா, மனது அகங்காரத்தினால் செயல்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இந்த பிரஜல்பாவை நம்ம நிறைய பார்க்கணும். ஓகே, மூல காரணமே அகங்காரம் தான். ஆனா அது எதன் மூலமாக தூண்டப்படுகிறது? மனதின் மூலமாக. அதனாலதான் நம்ம அடுத்தவங்களை அவதூறு பேசுறது சுலபமா செய்யணும் இல்லையா? ஒவ்வொரு உயிரும் இயற்கை குணத்திற்கு ஏற்ப நம்ம என்ன குணத்தோட இருக்கிறோமோ அது செயல்களால பிணைக்கப்பட்டிருக்கும். காரணம் குணசங்கஷ்ய சத் யோனி ஜென்மஷு. அதாவது இது ஜட இயற்கையுடன் அவர் கொள்ளும் தொடர்பினால் உண்டாகலாம் இல்லையா? இப்ப நம்ம சொன்ன மாதிரி ஒருத்தர் அந்த மாதிரி பேசுறதுக்கான காரணமே இந்த ஏற்கனவே 3 குணங்கள். இந்த 3 குணங்கள்ல சூக்ஷ்மமா இருக்கக்கூடிய அந்த அதாவது பகிரங்க சக்தியா இருக்கக்கூடிய அந்த அகங்காரம், அதுதான் மூல காரணமே இல்லையா? ஒருத்தரை நம்ம தப்பா திட்டுறோம்னா அதுக்கு மூல காரணமே நமக்கு இருக்கக்கூடிய அகங்காரம். இவ்வாறு அவன் தன்னை நன்மை தீமைகளை பல்வேறு உயிரினங்களில் அனுபவிக்கிறான் இல்லையா? வெவ்வேறு உடல்களை ஏற்று அதை அவன் அனுபவிக்கிறான், நன்மையும் தீமை ரெண்டும். நமது கர்ம வினைக்கேற்ப 84 லட்சம் விதமான உயிர் வாழிகளை நம்ம பல்வேறு வகையான உடல்களை நாம பெறுகிறோம். கர்மனா தெய்வ நேத்ரேன, அதாவது குணங்களினால் மாசுபடுத்தப்படும் ஜட இயற்கையின் பாதிப்பின் கீழ் நாம் செயல்படுகின்றோம்.
இல்லையா? மேலும் பரம கட்டளைக்கேற்ப நாம் ஒரு குறிப்பிட்ட வகையான உடலையும் பெறுகின்றோம் இல்லையா? அவருடைய அப்ரூவல் இல்லாம நமக்கு இந்த உடல் கிடைக்காது. நம்ம இந்த உடலை விட்டு நீங்கும் பொழுது என்ன உணர்வு, என்ன செயல்கள் ஈடுபட்டிருந்தோம், அதனுடைய பாவ புண்ணியங்கள் அதற்கேற்றவாறு ஒரு குறிப்பிட்ட உடலை வந்து நமக்கு வழங்குறதே பகவான் தான். ஸோ அவருடைய அங்கீகாரம் இல்லாம எதுவுமே நடக்கிறது கிடையாது. மேலும் ஒருவன் இதுவே கர்ம பந்தம் எனப்படுவது. இக்கர்ம பந்தத்திலிருந்து வெளிவருவதற்கு ஒருவன் கண்டிப்பாக தன்னை பக்தி தொண்டில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். பின்னர் அவன் ஜட இயற்கையின் குணங்களினால் நிச்சயம் பாதிக்கப்பட மாட்டான். 100%. ஸோ ஒன் ஆஃப் த இன்சிடென்ட்ஸ்ன்னு பார்க்கும்பொழுது, ஸோ வீட்டில் எல்லாருமே, நம்ம வீட்டில் கூட எல்லாருக்குமே வந்து பக்தி உண்டு. ஆனால் அந்த அவங்க செய்யக்கூடிய விதம் மற்றும் அவங்களுடைய உணர்தல் வேறுபட்ட நிலை இருக்கும். ஸோ நாம் எல்லாரும் ஒரே இயக்கத்தில் இருக்கனால ஒரே மாதிரி நினைக்கக்கூடிய பக்குவம் இருக்கும். ஆனால் அதே பக்குவத்தை நாம வீட்டில் எடுத்துட்டு பார்க்க முடியாது. ஸோ எப்பவுமே நம்முடைய பிள்ளைகளுக்கு பக்தி இருக்கணும்னு நம்ம பகவான்கிட்ட வேண்டிக்கணும் இல்லையா? பகவானே உன்னை பக்தி செய்யறதுக்கு வந்து அவங்களுக்கு அவகாசம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்திக்கிறோம். ஆனா ஒரு படி மேல போய் என்னுடைய பிரபு என்ன சொன்னாரு, நீ பக்தி வேணும்னு கேட்காத, நீ வந்து அவங்க வந்து தொண்டு புரியணும்னு கேளு, அதுதான் பெஸ்ட் அப்படின்னாரு. ஆனா உண்மையிலேயே அதுதான் ரைட்டான வார்த்தை கூட. பகவானிடத்துல வந்து நம்ம தொண்டு புரிதலை வந்து கேட்கறது தான் ரைட். தொண்டு செய்தாலும் ஆட்டோமேட்டிக்கலி பக்தி வந்துடும் இல்லையா? நாம என்ன பண்றோம், சொல்யூஷனுக்கு தான் தேடுறோம் இல்லையா? ஆனா அது என்ன செய்தா அந்த சொல்யூஷன் வருமோ அதை பத்தி ஃபர்ஸ்ட் யோசிக்கணும் இல்லையா? நம்ம ஆட்டுறது எல்லாமே இறை தொண்டு. ஆனா அந்த தொண்டினாலதான் நாம் என்ன ஆகுறோம், பக்தி வந்து உயர்வா எடுத்துட்டு போகும். தட் இஸ் வண்டர்ஃபுல் ரியலைசேஷன் ஆக்சுவலி. அதாவது மேபி நம்ம எல்லாரும் இந்த மாதிரி சிஸ்டமேட்டிக்கா படிச்சு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கு தான் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய வழி பகவான். ஆனா இந்த மாதிரி நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு காலகட்டத்துல அவங்களுக்கு சும்மாவே கூட அதாவது நம்மளுடைய இந்த அசோசியேஷன்லயே இருந்துட்டு, ஏன்னா நம்ம எல்லாம் இந்த வாசிக்கிறது எல்லாமே பகவானுடையது மற்றும் அந்த பக்தர்களை உணர்தல் எல்லாம் வாசிக்க அவங்க கேட்க ஒரு நாள் நம்மளையுமே தாண்டி சட்டுன்னு ஒரு நாள் வெளியே அவங்க வந்து ஜம்ப் ஆயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான உணர்வுகள் உண்டு. ஸோ அதனால வீட்டில் இருக்கிறவங்கள நம்ம எப்பயுமே சாதாரணமா நினைத்து விடக்கூடாது. நாம மட்டும்தான் பக்தி பண்றோம், அவங்களுக்குலாம் எதுவும் தெரியலன்னு நம்ம என்னைக்குமே நினைக்க கூடாது. ஸோ அவங்களுக்கு எப்ப எந்த சமயத்துல இறைவன் கருணை கிடைக்கும்ன்றது வந்து அவங்களுக்கும் இறைவனுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பொறுத்து. ஸோ அதை நாம நிர்ணயிக்கிறதுக்கு நமக்கு எந்த அதிகாரமுமே கிடையாது. ஸோ அதாவது பக்தினால ஒரே ஒரு நாள் கூட மழைக்கு கூட ஒதுங்க மாட்டாரு என்னுடைய பிரபு. நீங்க அதை பகவத்கீதை சொல்லிக் கொடுக்குறதுனால தூக்கம் தான் வருதுன்னு சொல்லிடுவார். அந்த மாதிரி டைப்பு. ஆனா இதை சொல்வதற்கான அந்த மனசு இருந்தது இல்லையா? அதாவது உணர்தல் என்பது அது யாருடையதுனால, அனுகிரகத்தால, குரு பரம்பரானுடைய அனுகிரகம், இறைவனுடைய அனுகிரகத்தால தான் வந்து இதை வந்து உணர்வதற்கான ஒரு பிராப்தத்தை அவருக்கு வழங்கியிருக்கார். நாம நிறைய நாள் பக்தின்னு சொல்லிட்டே இருக்கோம். ஆனா அந்த பக்தி என்பது என்னன்னா இறை தொண்டின் மூலமாக அடையப்படக்கூடிய ஒரு நிலை இல்லையா? அந்த நிலையை அடையணும்னா நம்ம தொண்டு புரிஞ்சால்தான் அடைய முடியும், சும்மா எல்லாம் அடைய முடியாது இல்லையா? மாம்சயே ஓ அபிசாரேன பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீத்யைத்தான் பிரம்மபூயாய கல்பதே. பக்தி தொண்டில் ஈடுபட மாட்டேன், எந்நாளிலும் நெறி பிழல்வதில்லை, இயற்கை குணங்களை கடந்த சடுதியில் பிரம்ம நிலையினை அடைவான். ஸோ இது வந்து பகவத்கீதை இல்லையா? உலகியற் குணங்களிலிருந்து பாதுகாப்பா ஒருவன் இருக்க விரும்பினால் அவன் ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு அதாவது பக்தி தொண்டில் முழு மூச்சுடன் வந்து ஈடுபட வேண்டும். இது இல்லாம ஈடுபட்ட என்ன ஆகும்னாக்கா நம்ம முழுமையான யோகி ஆகலாம், காலம் தாழ்த்தலாம், இது எல்லாமே வந்து செகண்டரி. ஸோ இதுவே வாழ்வின் நிறைவாகும். பரத மன்னர் அந்தணராக பிறந்த போதிலும் அவர் அந்தணருக்குரிய கடமைகளை செய்வதில் ஆர்வம் காட்டவில்லை. ஸோ எப்போ இந்த அந்தணருக்குரிய கடமைகள்லாம் ஒருத்தர் கனிஷ்ட அதிகாரி நிலை, கர்மகாண்டா நிலையில இருக்கிறவங்களுக்கு தான் இதெல்லாம் அப்ளிகபிள். ஆனா ஜடபாரதர் வந்து தன்னுணர் நிலையில இருக்கிறவங்க, சதா சர்வகாலம் இறைவனோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறவங்க இந்த ரிச்சுவல்ஸ் எல்லாமே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனாலும் இந்த ரிச்சுவல்ஸுக்கு ஏன் வந்து முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, நம்ம எல்லாருமே ஒரே பக்குவமானவர்கள் கிடையாது இல்லையா? ஸோ வாழ்க்கையில எத்தனையோ பேர் வந்து கனிஷ்ட நிலையில இருக்காங்க, அதுக்கும் கீழே நிலையிலும் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இதெல்லாமே வந்து இந்த நம்ம சமய கோட்பாடுகள் எல்லாம் வந்து திரளாம நம்ம செய்யணும் அப்படிங்கிறது இல்லையா? நம்ம ஒரு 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 தெய்வத்தை வணங்குறோம் இல்லையா? இதெல்லாமே நமக்கு எதுக்கு வழங்கப்பட்டது? இதெல்லாம் நம்ம பக்தியே பண்ணாதனால்தான் இல்லையா? பக்தி நிலையில நாம் குடிக்கொள்ளும் பொழுது, எப்பொழுதும் இறைவனோட சம்பந்தப்படுத்தி கொள்ளும் பொழுது இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா மனதளவில் எப்பொழுதுமே செயல்பட்டு கொண்டே இருப்பவர்கள் இது தேவையற்ற ஒன்று. ஸோ மேலும் வந்து
மாறாக அவர் எப்பொழுதும் பகவானின் திருவடிகளை தனக்குள் சிந்தித்துக் கொண்டு ஒரு வைணவராக இருந்தார். யாரு? ஜடபாரதர். பகவத்கீதை மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜிமா நமஸ்குரு. அதாவது இது ஒன்றே மீண்டும் மீண்டும் அதாவது எது? பக்தி தொண்டு. மத்யாஜிமாம் நமஸ்குரு. ஸோ நம்மளுடைய பிறப்பு இறப்பு சிக்கல்ல எல்லாம் சிக்காம நம்மளை காக்கக்கூடியது மகாமந்திர ஜபம். அதை நாம பர்ஃபெக்டா செய்திருப்போம். தஸ்யா பிஹாவாயா ஆதர்ஷ்ய விப்ர புத்திர ஸ்னேகானுபத்த மனா ஆஷமா வர்த்தனாத் சம்ஸ்காரான் யதோபதேசம் விததான உதநீதஸ்ய சா புனः சௌஷ்யாமனாதீனி கர்மண்யமான் அனுவித்ரேதான் शिक्षयत् अनुशिष्टेन ஹைஹி வாவ்யம் பிதுஹு புத்ரேனாதி. ஸோ மொழிபெயர்ப்பு. மானுட பரதரின் அந்தன தந்தை, அதாவது ஜடபாரதருடைய தந்தை எப்பொழுதுமே தன் புதல்வன், அதாவது இந்த ஜடபாரதர் மீது மிகுந்த பாசம் கொண்டிருந்தார் இல்லையா? கிரகஸ்தாசிரமம் என்னும் அவங்களுடைய முதல் பிள்ளைகள் எல்லாமே கிரகஸ்தாசிரமத்தை அடைஞ்சிட்டாங்க. ஆனா இவர் இப்படி பைத்தியகாரன் நேச்சர் இருந்ததால அவருக்கு திருமணம் என்பது செய்யறதுக்கான அவருக்கு விருப்பம், ஆனால் அது செய்ய முடியல. விருப்பம் கொண்டு எப்படி தன்னுடைய மூத்த பிள்ளைகள் எல்லாமே கர்மகாண்டா இதுல செயல்படுறாங்களோ அதே மாதிரி இவரும் செயல்படணும்ன்ற விருப்பம் அவருடைய தந்தைக்கு இருந்தது. ஏன்னா அதுதான் ஜீவனத்தை கொடுக்க போறது. அதையும் செய்யவில்லை என்றால் இவனுக்கு உணவு யாரு படைப்பாங்க இல்லையா? அந்த ஒரு நிலையை தான் அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறார். இருப்பதற்காக தூய்மை செய்யும் முறையினை செய்து வைத்தார். அதாவது பூணூல் சாஸ்திரம். பரதருக்கு தன் தந்தையின் உபதேசங்களை ஏற்றுக்கொள்வதற்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் கூட அவருக்கு இஷ்டம் இல்லை. தந்தை மகனுக்கு செய்யும் கடமையின் காரணமாக அந்த அந்தனர் அவருக்கு எவ்வாறு கை வாய் போன்றவற்றை கழுவி தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என்பதை எல்லாம் கற்பித்தார். அதாவது ஆச்சமனம். ஓகே. மானுட மரதர் அந்தனர் உடலில் இருந்த பரத மகாராஜா ஆவார். அவர் வெளியே மேலுக்கு தன்னை செவிடு குருடு ஊமை என்று அந்த ஒரு சுச்சுவேஷனை காட்டுறார். ஆனால் உண்மையில் அவர் தனக்குள் மிகுந்த விழிப்புடன் இருக்கக்கூடியவர் தான். ஸோ பலன் தரும் செயல்களது விதிகளையும் மேலும் பக்தி தொண்டின் விளைவுகளையும் அவர் நன்றாகவே விவரித்தார். ஸோ பலன் தரும் செயல்கள், உண்மையில் அவர் தனக்குள் மிகுந்த விழிப்புடன் இருந்தார், செல்ஃப் கான்சியஸ்ல இருந்தார் இல்லையா? பலன் தரும், அதாவது ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ். ஓகே. பக்தி தொண்டின் விளைவுகளை ஒரு பக்தி செய்தால் அதனுடைய விளைவுகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் அவர் நன்கு அறிந்திருந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஓகே. அந்தனர் உடலில் பரத மகாராஜா தனக்குள் எப்பொழுதும் பக்தி தொண்டிலே ஆழ்ந்திருந்தார், அதாவது இறைவனோட சம்பந்தப்படுத்தியிருந்தார். ஆகையினால் வெளிப்படையாக பலன் தரும் செயல்கள் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுவது அவருக்கு தேவையில்லை. ஆனா அவர் above the 3 modes அமர்ந்திருக்கத்தால மேலும் தேவையில்லை. ஸ்ரீமத் பாகவதம் சிருஷ்டி தஷ்ய தர்மஷ்ய சம்சித்தி ஹரிதோஷம். ஸோ அதாவது கர்மகாண்டா இதுல செயல்படக்கூடிய செயல்கள் அனைத்தையுமே நாம் இறைவனுக்கு திருப்திப்படுத்துவதாக ஆற்றினால் அது அவனுக்கு உத்தம நிலையை கொடுக்கிறது. அதை விடுத்துட்டு நாம பலன் கருதும் செயல்களுக்காக நாம் ஆற்றினோம் என்றால் அது நம்மளை பந்தப்படுத்தும். அதுதான் அது சம்சித்தி ஹரிதோஷனம். ஓகே. ஹரிதோஷனம் அவரை திருப்திப்படுத்துவதற்காக, பகவான் ஹரியனை திருப்திப்படுத்துவதற்காக. பலன் தரும் செயல்களின் ஒழுங்குமுறை விதிகளின் நிறைவு என்பது கம்ப்ளீஷன் இல்லையா? பலன் கருதும் செயல்கள் அது எப்போ முழுமை அடையும்னாக்கா அது அனைத்துமே அதனுடைய பலன்கள் அனைத்துமே நம்ம இறைவனுக்கு ஒப்படைக்கும் பொழுது தட் வில் பிகம் ஸ்பிரிச்சுவல். ஓகே. அது வரைக்குமே அது பலன் தரும் செயலாக இருந்தாலும் பிற்காலத்துல அது எப்படி போற்றப்படும்னாக்கா இறைவன் திருப்திக்காக ஆற்றப்பட்டக்கூடிய எல்லா செயல்களுமே ஆன்மீக தளத்துல அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்கணும். பலன் தரும் செயல்களின் ஒருமை விதிகளை நிறைவு என்பது இதுவே ஆகும். இதை தவிர ஸ்ரீமத் பாகவதத்துல மேல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தர்ம ஸ்வனிஷ்ட பும்சாம் விக்ஷ்வேக்ஷண கதாசு வா நேதோ வாதையே எதிரதம் ஸ்ரம ஏவி கேவலம். அதாவது தொழில் வித்தியாசம் என்று மனிதர்களால் செய்யப்படும் அறச்செயல்கள் பரம புருஷ
பகவானை கவர்ச்சி அடைய செய்யவில்லை என்றால் அவை வீணவற்றவையாகும். அப்படின்னா குளோரிஃபிகேஷன் ஆஃப் த லார்ட். நாம் எந்த பக்தி தொண்டு செய்தாலும் அதுல இருக்கக்கூடிய மேன்மையான நிலையெல்லாம் எண்ணி இறைவனுக்கு நாம் வந்து நம்ம செலுத்தும் பொழுது அது அனைத்து பெருமைகளுமே அவருடைய திருப்திக்கானது என்பதை நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஓகே, அதான் கர்மகாண்டால செய்தாலும் அவருடைய திருப்திக்காக என்ன வேண்டும், அது ரொம்ப முக்கியம். அதாவது கர்மகாண்டத்தின் ஒருவன் கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி அடைந்து விட்டான் என்றால் கர்மகாண்டத்தின் முன்னைய ஒழுங்குமுறை விதிகளை அவன் செய்ய வேண்டியதே தேவையே கிடையாது. அதாவது நம்ம ரிச்சுவல்ஸ் எல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவன் ஆல்ரெடி யோகத்தில் வந்து இறைவனோட சம்பந்தப்பட்டு விட்டார். அதனால அது தேவையே இல்லாத ஒன்று. விதிகளை அருள் கூர்ந்து என்ன சரி ஒழுங்குமுறை விதிகளை அருள் கூர்ந்து என்னை கர்ம காண்டத்தின் ஒழுங்குமுறை விதிமுறைகளை என்னை மன்னியுங்க அப்படின்னு. நான் பக்தி தொண்டில் முற்றிலும் ஈடுபட்டிருப்பதால் என்னால் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்ற முடியவில்லை. எங்கேயோ ஒரு மரத்தில் இல்லையா, ஒரு கோசாமி எடுத்துக்கோங்க, மாதவேந்திர, எல்லாருமே ஒரு நாளைக்கு ஒரு மரத்துக்கு இருந்து செய்யறாங்க. அவங்க என்ன ஆஸ்டரிட்டிஸ் பண்ணாங்க? அவங்க வந்து நிறைய ஆஸ்டரிட்டிஸ் கிடையாது. அவங்க பண்ணது நாம ஜபங்கள். பகவான் வந்து பக்தி தொண்டா அவருடைய எழுத்துக்கள் மூலியமா வந்து வெளிப்படுத்தினாங்க. ஸோ அதனால நம்ம வந்து விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டுறது மட்டும் பார்த்தா அதனால வரக்கூடிய விளைவுகள் வேறு. மேலும் அதுபோல் ஹரிதாஸ் தாகூர் கூட இல்லையா, ஒரு முகமதிய குடும்பத்துல பிறந்தார். அவர் ஹரிநாமத்தை தான் சொன்னார். ஆனா அவரை வந்து ஈழத்தலைவனுக்காக நிறைய முயற்சிகள் நடந்தது இல்லையா. ஸோ அப்போ யார் வந்தது அந்த இடத்துல? ஒரு விபச்சாரி பேர் இல்லையா, அவளை இன்று போய் நாளைவா இன்று போய் நாளைவா நினைச்சு அவருடைய தரிசனத்தை பெற்றதாலே, ஒரு தூய பக்தருடைய தரிசனம் பெற்றாலே நமக்கு வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கர்மகாண்டங்கள் எல்லாமே வந்து வெல்லும். ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் ஹேவ் த அசோசியேஷன் ஆஃப் த பியூர் டிவோட்டிஸ். கண்டிப்பா அவர்களிடத்தில் ஆசீர்வாதம் பெறுவது இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒன்று. சனாதன சைதன்ய மகாபிரபு அவருக்கு என்ன கொடுத்தாரு? நாமாச்சாரியா என்ற பட்டத்தையுமே கொடுத்தார். ஸோ ஏனென்றால் எப்பொழுதுமே உள்ளத்தால் பக்தி தொண்டிலே ஈடுபட்டிருந்தார். ஹிருதய தெரிந்த உள்ளம், ஓகே, மனசு. முற்பிறவில் அவர் தொடர்ந்து ஒழுங்குமுறை விதிகளை நிறைவேற்ற இல்லை என்றால் அப்படின்னா முந்தைய பிறவையில வந்து அவன் வந்து ஒழுங்குமுறை விதிகள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாம இருந்திருந்தா அவர் அந்தன தந்தை விரும்பிய போதிலும் கூட அவர் அதாவது அந்த ஜடபாரதோட தந்தையாக இருந்த கூட அவர் அவற்றை மேலும் தொடங்குவதற்கு வந்து விருப்பம் இல்லை. யாரு? ஜடபாரதர். ஏன்னா வெளிப்புற தோற்றத்துல அவர் அப்படி தெரிகிறாரு, உள்ளுக்குள்ள ஆல்ரெடி எஸ் அந்த நிலையெல்லாம் கடந்து சென்று விட்டார். கர்மகாண்டா முடிஞ்சு அதாவது ஞானக்காண்டம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தியானக்காண்டத்துக்கு அப்புறம் தான் வந்து பக்தி யோகம் இல்லையா. ஸோ கர்மகாண்டத்தை வந்து நாம் இறைவன் திருப்திக்கு என்று ஆற்றும் பொழுது அது வந்து பாவத்துல இருந்து விளக்கப்படுகிறது. ஆனா அதே வந்து விடுதலை இல்லாம ஜஸ்ட் வந்து நம்ம வந்து செயல்பட்டோம்னாக்கா நம்ம இன்னும் கனிஷ்ட அதிகாரியிலோ இல்லை மத்தியம் அதிகாரியிலோ இருப்போம். வி ஆர் நாட் கம்ப்ளீட்டட். ஸோ அதற்கேற்ற பலன்களை வந்து மாயாதேவி கொடுத்துருவோம். ஸோ நம்ம யாருக்கிலிருந்து செய்யணும் செயல்படணும்ன்றது நாம டிசைட் பண்ணணும் கண்டிப்பா இல்லையா. ஒன்று மாயாதேவின் கீழே தான் செயல்படணுமா, இல்லை வந்து பகவானுடைய அதாவது அந்தரங்க சக்தியினுடைய விழிப்புணர்வு கொண்டு நாம் செயல்படணுமா அப்படிங்கிறது வந்து டிசைட். ஓகே. வாஞ்ச கல்பதாருபேஷ கிருபா சிந்து தேவச்ச पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे।